பெருமாள் கோவிலுக்கு லைஃப்ல ஒரு தடவை போயிட்டு வந்துடணும். அப்படிங்களா? எங்க எங்க இருக்கு மாதாஜி? அங்கதான், அங்க பக்கத்துலதான் இருக்கு. அதாவது நமக்கு பெங்களூர்ல இருந்து just takes around 4.5 hours. ஸ்ரீமுஷ்ணவாச வராக பெருமாள். அதாவது நமக்கு வந்து நினைவு தெரிஞ்சு கும்பகோணம் பக்கத்துல இருக்கு மாதாஜி. கும்பகோணத்துக்கு சோ நம்ம வந்து 4-5 ஹவர்ஸ்ல வந்து போயிடுவோம். அதுல இருந்து அதுல என்னன்னா நமக்கு வந்து அதான் கபவாத பித்தம் இருந்ததுன்னா அந்த டயத்துல நம்மளால வந்து நினைக்க முடியாது. அப்போ அவர் சொல்ற நான் வராக என்ன வந்து நீ ஒரு தடவை சொல்லிட்டு போயிடு, நான் உன்னை பாத்துக்கிறேன், ஞாபகம் வச்சுப்பேன், உன்னை எப்பவுமே ஞாபகம் வச்சுப்பேன். அவருடைய உபன்யாசத்துலதான் கேட்டோம். அத அங்க போய் நீ வந்து ஒரு தடவை நிச்சயமா யூ நீட் டு சரண்டர். நல்லா இருக்கு. முகுந்த மாலையோட இதுதான். Great. Thank you Mataji for sharing the information. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம செஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாரும் ஜாயின் ஆகுறவங்க I think. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லாஸ்ட் 61 62 நான் முடிச்சது. 61 62 தெரியல. I think இன்னும் 10 ஸ்லோகம்ஸ் இருக்குன்னு 72 நினைக்கிறேன். இது 72 or 73? 72 தான். அப்ப 10 ஸ்லோகம்ஸ் இருக்கிறது மட்டும் ஞாபகம் இருந்தது. ஓகே, let me start with 62. Okay. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanatimirandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobhishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kadamahyam Tada Swapadandigam. He Krishna Karuna Sindhu Deenabandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanusute Devi Pranamami Haripriye Vanchakalpatarubhyasya Kripa Sindhubhya eva cha Patitnam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நாம் இன்னைக்கு 62 ஸ்லோகத்துல இருந்து வாசிக்க போறோம். நம்ம ध्यायतो विषयान् पुंसः शङ्गास्तेषु भजायते शङ्गा सञ्जायते कामा कामात् क्रोध अभिजायते. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு சைக்கிள். எங்க இருந்து நமக்கு இந்த மோகத்துல இருந்து என்ன நிலைகள், அதுல இறுதியில நம்ம எங்க போய் விழறோம், இது எல்லாத்தையுமே நாம இந்த 10 ஸ்லோகத்துல வந்து பார்க்க போகின்றோம். So while contemplating the objects of the senses, இப்போ கண்ணால நாம ஒண்ணு பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா, அதன் மேல நாம என்ன contemplating, அதாவது பற்றுதலை நாம வந்து வளர்த்து கொள்கின்றோம். The person develops attachment for them and for such an attachment என்ன ஆகும்னாக்கா lust develops. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மோகம், அதாவது காமமாக இருக்கக்கூடிய அந்த மோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விருதி அடைகின்றது. And from the lust anger arises. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த காமமா இருக்கக்கூடிய அந்த மோகத்தை அடைய முடியாத பட்சத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபத்தை வந்து நம்ம வந்து உற்பத்தி செய்யணும். சோ அது எப்ப நமக்கு கிடைக்கலன்ற ஒரு இது வருதோ அப்ப ஆட்டோமேட்டிக்கலி அது கோபமாகவும் குரோதமாகவும் மாறிவிடுகின்றது. ஸோ இந்த நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரண மனிதனுக்கு வரக்கூடிய ஒன்றுதான். So Yamunacharya, for example, a sincere devotee of Lord shuns all material sense enjoyment due to his higher taste of spiritual enjoyment in association of the Lord. This is the secret of the success. Actually, இந்த பௌதிக உலகத்துல நாம் எல்லாருமே இந்த 3 குணங்களோட வந்து ஐக்கியமாகி இருப்பதால் பாத்தீங்கன்னாக்கா
நம்ம அந்த கீழ் இயல்பை வந்து மேல் இயல்பால் வந்து ஆள வேண்டும். ஆக்சுவலி அதாவது ஆன்மீகத்தன்மை, ஆன்மீக இயல்புகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மேல் இயல்புகள். அதே இந்த பௌதிக இயல்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கீழ் இயல்புகள். அத வந்து நம்ம வென்றுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்துல வந்து முன்னேற முடியும். அததான் வந்து யமுனாச்சாரியா வந்து சொல்றாரு, ஒரு சின்சியர் டிவோட்டி ஆஃப் லார்ட் ஷன்ஸ் ஆல் மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட். இந்த பௌதீக இயற்கையில நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா உபதேசாமிர்தம்ல பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வர்ஸே பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து அர்ஜ் டு ஸ்பீக், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கண்ட்ரோல், எங்கெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்ன்றது. பேசுவதற்கு கூட பாத்தீங்கன்னாக்கா யோசிச்சுதான் பேசணும். சோ அது ரொம்ப முக்கியமானது, ஹர்ஜ் டு கண்ட்ரோல். சோ நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சில ஆர்கன்ஸ் எல்லாமே இருக்குல்ல, ஹர்ஜ் டு, அதாவது நம்ம என்ன சாப்பிடுறோமோ அந்த உணவு வகை மேல வந்து வி ஷுட் ஹேவ் ஹர்ஜ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாத்வீகமான உணவை மட்டுமே நம்ம உண்ண வேண்டும், பிற உணவுகளை எல்லாமே நம்ம தவிர்க்கணும்ன்ற அந்த கண்ட்ரோல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனசுல வரணும். அதே மாதிரி வந்து மைண்ட், மனது, புலன்கள் ஒவ்வொன்னுத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்ட்ரோல், ஈவன் ஜெனிட்டல்ஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண கத்துக்கணும் ஆக்சுவலி. சோ எப்படி நம்ம அதை கத்துக்கணும்னா அதுக்கே நம்ம பிரத்யேகமா முயற்சி பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது. ஆனா பக்தியில நாம எழுத்துட்டு போகும்பொழுது அவை அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சைலண்டா வந்து அடங்கி போகக்கூடிய தன்மைக்கு சென்று விடும். சோ அதனால வந்து இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து என்னைக்குமே வந்து அதுல வந்து முழு பற்றுதலோட இருக்கக்கூடாது. இது நாம இந்த உலகத்திற்காக வந்த பொழுது பகவான் நமக்கு கொடுத்திருக்கிற கடமை, அந்த கடமையை கடமையாக செய்ய வேண்டும். அதுவும் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறோம்னு நினைச்சுட்டே நம்ம வந்து செய்யணும். சோ அதுதான் வந்து ஒருத்தருடைய சக்சஸ் ஆக்சுவலி சீக்ரெட். சோ இட் இஸ் அல்டிமேட்லி டு ஃபெயில். அதாவது பாத்தீங்கன்னாக்க ஒருவர் அவ்வாறு செய்ய தவறும் பொழுது பாத்தீங்கன்னா ஹவெவர் பவர்ஃபுல் he may be in controlling the senses. அதாவது யார் ஒருவர் பக்தி, இது வந்து பக்தியில இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். பக்தி உணர்வு இல்லை என்றால் நம்ம இதெல்லாமே வந்து ஈஸியா வந்து பண்ண முடியாது. ஐ திங்க் சவுண்ட் வருது. நான் அப்புறமா உங்களுக்கு எல்லாருக்கும் அலோ பண்றேன் அன்லாக் பண்றதுக்கு. ஸோ for the slightest thought of sense pleasure will agitate him to gratify his desires. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி அற்றது என்னன்னாக்கா ஒரு வறண்ட இதுதான், இப்ப வறட்சியான ஒரு செயல்கள் தான் அது எல்லாமே. ஒண்ணு கர்ம யோகமா இருப்பது, இல்ல வந்து ஞான யோகத்துல பாத்தீங்கன்னாக்கா வித்தவுட் பக்தி நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து நம்மளால வந்து முழுமை அடையவே முடியாது. ஆனா பக்தி கலந்து செய்யும் பொழுது நம்மளால வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போக முடியும். ஸோ ஃபார் த ஸ்லைட்டஸ்ட் தாட் ஆஃப் சென்ஸ் பிளஷர், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த புலன் கூட பாத்தீங்கன்னாக்கா நல்ல உன்னதமான நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழே தள்ளிவிடும். சோ அதனால வந்து இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா புலன்களும் மனது ரொம்பவுமே டேஞ்சரஸான விஷயம் ஆக்சுவலி. क्रोधात् भवति सम्मोहः, सम्मोहात् स्मृति विभ्रमः, स्मृति ब्रह्मासात् बुद्धिनाशो, बुद्धिनाशात् प्रणश्यति. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கோவத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா மயக்கமும், மயக்கத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா கலக்கமும், அந்த நம்மளுடைய நினைவு அதாவது பாத்தீங்கன்னா நினைவே நம்ம வந்து இழக்கக்கூடிய அந்த தன்மையும். சோ ஒருவருடைய நினைவு வந்து இழந்து விட்டால் அவருடைய புத்தியும் வந்து பேதலித்து விடுகின்றது. சோ அவர்களுடைய புத்தியை வந்து சரியான இதுல வந்து எடுத்துட்டு போக அவர்களால முடியாது. சோ புத்தியும் சரியா வேலை செய்யாம போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், he will fall down again into the material pool. சோ இது ஒரு சக்கரம். அந்த லாஸ்ட் ஸ்லைடு செகண்ட் சாப்டர்ல நீங்க அந்த பிடிஎஃப்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த இது பார்க்கலாம். சோ கோவத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா மயக்கமும், மயக்கத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா கலக்கமும், அந்த கலக்கத்தினால நம்மளுடைய நினைவு தப்பி போகிறது. அதனால வந்து புத்தியும் பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமாக வேலை செய்யாமல் போவது. ஒருவர் அந்த நிலைக்கு தள்ளப்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து கீழே விழக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்படுகின்றார். அதாவது மீண்டும் இந்த பௌதிக உலகத்துல பிறக்கிறதுக்கான ஒரு வழிக்கு அவர் தன்னை தானே வந்து எடுத்துட்டு வந்துடுறார். So those who are without the knowledge of Krishna consciousness artificially try to avoid material objects, and as a result, although they desire liberation from the material bondage, they do not attain to the perfect stage of renunciation. துறவம் என்பது அதனுடைய உன்னத நிலை எது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்தியில இருக்கும் பொழுது மட்டும்தான் நம்மளால வந்து எதையுமே வந்து ஈஸியா வந்து துறக்க முடியும். பக்தி அற்றவர்களால் வந்து பாத்தீங்கன்னாக்கா துறக்க முடியாது.
அதுல மீண்டும் மீண்டும் போய் நம்ம வந்து செய்யணும்ன்ற அந்த மன உந்துதல் வந்து இருக்கும். கண்ட்ரோல் பண்ண முடியாது. those who are without knowledge of Krishna conscious, அதாவது பக்தி உணர்வு அற்றவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ட்ரை டு அவாய்ட் மெட்டீரியல் ஆப்ஜெக்ட்ஸ், அதாவது இந்த பௌதீக இயற்கை சம்பந்தப்பட்ட செயல்கள்ல வந்து தவிர்க்கணும்னு நினைப்பாங்க. and as a result, although they desire liberation from the material bondage, இந்த பௌதீக இயற்கையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலைக்கான அந்த அந்த எண்ணங்களோடு பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய தாட் ப்ராசஸும் சரி, அவர்கள் செயல்படும் விதமும் அந்த மோட்சத்துக்காக அவர்கள் வந்து ட்ரை பண்ணுவாங்க. they do not attain the perfect stage of renunciation. ஸோ பக்தியற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமையான துறவரத்தை அவர்களால் கண்டிப்பாக எடுத்துக்கு வர முடியாது. ஏன்னா அவர்கள் வந்து பற்றின்மையை வந்து எப்படி எடுத்துட்டு போகணுன்றது முழுமையாக செயல்படுத்த முடியாது. நமக்கு ஏதோ ஒண்ணு வேணான்னா நமக்கு எது நன்மையோ அதுல நம்ம மனசை வந்து லயிக்கிறதுக்கான மார்க்கம் இருக்கணும் இல்லையா? இப்ப வந்து தேவையற்ற இந்த பௌதீக இயற்கையினுடைய பற்றுதலை வந்து நாம வந்து தவிர்க்கணும்னா நாம வந்து பக்தியில எடுத்துட்டு போனோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி இது வந்து தவிர்க்கப்படும். ஆனா ஒன்லி இதை தவிர்க்கணும்னு நினைச்சிட்டு போனோம்னாக்கா, பக்தியே செய்யாம இருந்தாக்கா எனி டைம் வி வில் கோ பேக் அகைன் கண்டிப்பாக. சோ இது வேணான்னா எது வேணுமோ அதுல நம்ம வந்து கண்டிப்பாக முன்னேறணும். அந்த முயற்சி நம்ம செய்யலனாக்கா மீண்டும் தவறி இந்த உலகத்துல நம்ம விழக்கூடிய மார்க்கம் உண்டு. So after offering good eatables to the Lord, so devotee takes the remnants இல்லையா? பகவான் கண்ணாலே சாப்பிடுவார், கண்ணாலேயே வந்து சாப்பிடுவார். ஆக்சுவலி நம்ம எல்லாம் கையை வச்சு எடுத்து வச்சுதான் சாப்பிட முடியும். பகவான் வந்து ஒரு புலனை இன்னொரு ஆக்ஷனுக்கு வந்து அவர் வந்து உபயோகப்படுத்துவார். சோ கண்ணாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா he will eat. அதனால்தான் பிரசாதம் அவர் கண்களுக்கு முன்னாடி எடுத்துட்டு போயிட்டு நிவேதனம் பண்ணி எடுத்துட்டு வந்து எல்லாருக்குமே படைக்கின்றோம். சோ அவ்வளவு பிரசாதங்கள் வந்து பகவான் எல்லாத்தையும் சாப்பிடுறாரா? அவர் கண்களாலே அதை பார்த்து அவருடைய அருளை பாலிக்கின்றார், பிரசாதத்தை ஏத்துக்கிறார். சோ தட் இஸ் கால்ட் அஸ் அது எல்லாமே படைத்த பிறகு அது இட் வில் பிகம் த மீதம் இருக்கக்கூடிய பிரசாதமாக தான் இருக்கும். thus everything becomes spiritualized. எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தன்மையை அடைகின்றது. and there is no danger of downfall. ஸோ ஒரு பிரசாதத்தை ஸ்வீகரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் மீண்டும் இந்த உலகத்துக்கு வந்து அவருடைய பாவங்கள் எல்லாமே வந்து துலங்குகின்றன. சோ அப்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த இருமையிலிருந்து அவர்கள் வெளிப்படும் பொழுது அவர்கள் மீண்டும் பாவ செயல்கள் பிரசாதம் சாப்பிட்றதுனால இன்னும் பாவத்தை செய்யணும்னு அவங்க வந்து என்னைக்குமே விழைய மாட்டாங்க. சோ அதனால ஒரு பிரசாதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருவரை வந்து மேன்மையான நிலைக்கு எடுத்தல் செல்கிறது. whereas a non-devotee rejects it as a material. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி அற்றவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பிரசாதத்தை வந்து ஒரு நார்மலான இதுவா நினைச்சு அவங்க வந்து வேண்டான்னு கூட சொல்லிடுவாங்க. இட் இஸ் said that such a soul, even though rising up to the point of liberation, falls down again due to his not having support on the devotional service. So பக்தி அற்ற, அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா பிரம்மா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவம் தான் பகவான் எனர்ஜி லெவல்ல நினைச்சுட்டு நம்ம வந்து செய்யக்கூடிய ஞானத்திலையும் கர்மத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா தியான பயிற்சிகள்ல செய்யறவங்க பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் கூட தவறி, அதாவது பக்தியில முழுமை பெறாத போது அந்த பிரம்ம நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அந்த பகவானோட இணையணும்ன்ற ஒரு அந்த ஆசையோட போகக்கூடிய அந்த தன்மை வந்து மீண்டும் அவர்கள் இந்த உலகத்திற்கு கீழே தவறி விழுவதற்கான மார்க்கத்திற்கு வருகின்றார். So fall down again due to his not having support in the devotional service. பக்தி செய்யாம நாம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே முழுமை பெறாது அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ராகாத்வேஷ விமுக்தைஸ்து விஷ்யானிந்திரியா சரண் ஆத்மா வசைர் விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி. So one who can control his senses by practicing the regulated principles of freedom. அதாவது பாத்தீங்கன்னாக்கா 4 விதமான ரெகுலேஷன்ஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா illicit ரிலேஷன்ஷிப்பை வந்து அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இன்டாக்சிகேஷன், போதைக்கு, கேம்பிளிங், அப்புறம் மீட் ஈட்டிங். ஸோ அட்வான்ஸ் லெவல் வரவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த 3ம் பரவாயில்ல, அது கண்டிப்பா யாருமே நம்ம செய்ய மாட்டோம். ஆனா அட்லீஸ்ட் மீட் ஈட்டிங் வந்து இட் இஸ் மேண்டேட்டரின்னு சொல்லிட்டு ஆஸ் பர் ISKCON கைட்லைன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ நாமளும் அதை ஃபாலோ பண்ணிட்டு போகணும். ஏன்னா ஒரு உயிரை கொன்று சாப்பிடுவது பாவம் என்பதனால நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அதை தவிர்க்கின்றோம். ஈவன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கூட பாத்தீங்கன்னாக்கா எதுக்கு நம்ம, அதுவும் ஒரு உயிர் வாழிதான், ஆனா அதை நம்ம பகவானுக்கு நிவேதனமாக படைத்து விட்டு சாப்பிடுகின்றோம். ஸோ அது பிரசாதமாக, அதுக்குதான் பிரசாதமா வச்சுட்டு சாப்பிடணும்ன்றது. ஸோ அதனால வந்து தட் இஸ் த மேண்டேட்டரி ப்ராசஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும்ன்றது. ஸோ ஒன் ஹூ கேன் கண்ட்ரோல் இஸ் சென்சஸ் பை ப்ராக்டிசிங் த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஃப்ரீடம் கேன் ஒப்டைன் த கம்ப்ளீட் மெர்சி. ஸோ யார் ஒருவர் அந்த மாதிரி அந்த
நமக்கு அந்த கடமைகளை எல்லாமே செய்யும் பொழுது இந்த விதிக்கப்பட்ட அந்த நியமங்களை எல்லாமே வந்து அதை ஃபாலோ பண்ணி நாம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், பகவானுடைய கருணை என்பது நமக்கு கிடைக்கின்றது. நாம இந்த பௌதிக உலகத்துல வந்து எந்த விதமான சங்கடங்கள்ல இருந்தாலும் அந்த எந்த விதமான அட்டாச்மெண்ட்ல இருந்தாலுமே அதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வெளியே வர்றதுக்கான ஒரு மார்க்கம் நமக்கு கிடைக்கின்றது. ஸோ Krishna consciousness person is concerned only with the satisfaction of Krishna, nothing else. அதாவது பகவானை திருப்திப்படுத்துவது ஒன்றுதான் ஒரு மனிதனுடைய இலக்கு, ஒரு உயிர் வாழினுடைய இலக்கு என்பது நம்ம எந்த சம்பிரதாயத்துல போனாலுமே இதுதான் நம்ம படிப்போம். ஸோ ஆனா ரூபங்கள் தான் வேறு. ஸோ நம்ம இஸ்கான்ல பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணரை தான் அவங்க வந்து அவங்களுடைய பிரதான டிடி ரூபமா அவங்க வந்து செய்யறாங்க. ஸோ நான் அதே மாதிரி ராமானுஜ சம்பிரதாயத்துக்கு போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நாராயணன் விஷ்ணுவை வந்து அவங்க வந்து அது அங்கேயும் வந்து கிருஷ்ண பரமாத்மாவையும் ராமரையும் கண்டிப்பாக அவர்கள் வந்து, ஏன்னா அவர்கள் ரெண்டு பேருமே ஏன் வேற அவதாரங்களை விட ராமர் இவங்க ரெண்டு பேருமே ஸ்வயம் பாத்தீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேரும் விஷ்ணு ஸ்வரூபம் ஆக்சுவலி. அதனாலதான் இவங்க இந்த ரெண்டு ரூபத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமான மகத்துவம். there is no difference விஷ்ணு கிருஷ்ணா அண்ட் ராமா நாராயணா, எந்த டிஃபரன்ஸுமே இல்லை. அதனாலதான் வந்து we always follow this. ஸோ இவங்க ரெண்டு ரூபமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ராமரும் கிருஷ்ணரும் சரி, எல்லா அவதாரம், மச்ச அவதாரம் இருந்தது, கூர்ம அவதாரம் இருந்தது, வாமன அவதாரம் இருந்தது, எல்லா அவதாரங்களுமே நிறைய அவதாரங்கள் வந்திருக்காரு. ஆனா இந்த ரெண்டு ரூபத்துல மாத்திரம் பகவான் ரொம்பவுமே, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நிறையவே வந்து அவர் வணங்கக்கூடிய இந்த ரூபங்கள் வந்து ராமர் கிருஷ்ணர் ஏன்னாக்கா தே டிசெண்டட் ஒன்னு, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து விஷ்ணு தத்துவத்தை உடையவர்கள். That is the only reason. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். The Krishna conscious person is concerned only with the satisfaction of Krishna and nothing else. This consciousness is causeless mercy of Lord. அதாவது பாத்தீங்கன்னா அந்த உணர்வு என்பது பகவான் அவருடைய பாத்தீங்கன்னாக்கா அவர் கொடுக்கக்கூடிய கருணை, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம பகவான், ஒரு தாய் எப்படி வந்து அன்பு பாராட்ட முடியுமோ தன்னுடைய குழந்தையிடம், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த பாசத்தையும் அன்பையும் வந்து ஒரு தாயால எப்படி வாரி வழங்க முடியுமோ அதே மாதிரிதான் பகவானும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருக்குமே அந்த பக்தி உணர்வுல வந்து நாம திளைக்கும் பொழுது அவருடைய அந்த உன்னதமான கருணையும் நமக்கு வந்து கிடைக்கின்றது. which the devotee can achieve in spite of being attached to the sensual platform. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான பக்தி உணர்வுல இருக்கக்கூடியவங்க இந்த பௌதிக செயல்கள்ல நம்ம வந்து சில சமயத்துல நம்ம ஈடுபட்டாலும் கூட அந்த இது வந்து பாத்தீங்கன்னா attached to the sensual platform. அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன்களுக்கு சில சமயம் நாம வந்து அடிமையானாலும் பட் we always get attracted. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த பக்தி இதுல வந்து நாம எடுத்துட்டு போனோம்னாக்கா கண்டிப்பாக அவருடைய கருணையால வந்து நாம மேன்மையான, அதாவது உன்னதமான நிலையை நாம அடைகின்றோம். ஸோ ஆனா இந்த சென்சுவல் பிளாட்ஃபார்மை வந்து நம்ம வந்து வெளியே வரணும்னாக்கா பகவானுடைய கருணை இருந்தா மட்டும் சரி, நம்மளுடைய உன்னதமான பக்தி இருந்தா மட்டும்தான் நம்மளால அதுல இருந்து வெளியே வர முடியும். प्रसादे सर्व दुःखानां हानिर् अशयो भजायते प्रसन्ना चेतसो हयशो बुद्धिः पर्यवतिष्ठते. For one who is situated in the divine consciousness, அதான் கிருஷ்ண கான்சியஸ் என்றாலும் ஒன்றுதான், டிவைன் கான்சியஸ் என்றாலும் ஒண்ணுதான். நம்ம பிரபுபாதா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இந்த இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சப்போ வந்து அதன் பெயர் வந்து காட் கான்சியஸ்னஸ் அப்படின்னு தான் வைக்கணும்னு நினைச்சார். ஆனா காட் அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு நாமத்தை வந்து சொன்னோம்னாக்கா அந்த உருவத்திற்கு ஒரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெயர் உண்டு இல்லையா அப்படின்னு தான் அதுக்கப்புறம் தான் அவர் வந்து கிருஷ்ண கான்சியஸ்ன்னு சொல்லிட்டு பண்ணார் ஆக்சுவலி. ஸோ டிவைன் கான்சியஸ்னஸ் எல்லாமே வந்து தெய்வீகமான அந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மும்மடங்கு துயரங்கள், அதாவது பாத்தீங்கன்னா மும்மடங்கு துயரங்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக உலகத்துல வந்து நம்ம 3 குணங்களோட ஐக்கியமாயிருக்கும். அதாவது ஆதி ஆத்மிகம், ஆதி பௌத்திகம் அண்ட் ஆதி தெய்வீகம். ஆதி ஆத்மிக், ஆதி பௌத்திக் அண்ட் ஆதி தெய்வீக், இந்த 3 வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இல்லையா, நம்ம மனதும் இந்த
உடலுக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல வரக்கூடிய இஷ்யூஸ் நாம எப்படி அர்த்தம் பண்ணிக்கிறோம், எதனால ஈர்க்கப்படுகின்றோம், இது எல்லாமே அதற்கேற்றவாறு இந்த புலன்கள் என்ன செயல்படுகின்றது, இது எல்லாமே சிலதெல்லாமே நன்மைகள் இருக்கும், சிலதெல்லாமே வந்து தீமைகள் இருக்கும். சோ அந்த மாதிரி பலன்கள் எல்லாம் வரும்பொழுது அதற்கேற்றாற் போல நாமளும் அந்த இரு குணத்தோட ஐக்கியமாகி எல்லாத்தையுமே நம்ம எக்ஸிகியூஷன் பண்றோம் இல்லையா. அது ஆத்தியாத்மிக் அப்படின்றோம் நம்ம. நெக்ஸ்ட் ஆதி பௌத்திக் என்பது இந்த பிரபஞ்சத்துல நம்ம சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு எந்த அளவுக்கு இம்பாக்ட், இப்ப கொரோனால எவ்வளவு இம்பாக்ட் ஆச்சு இல்லையா. சோ அது எல்லாமே ஆதி பௌத்திக். ஆக்சுவலி ஆதி தெய்வீக் என்பது நம்ம, அதாவது பகவானுடைய விராட் ஸ்வரூபத்துல அனைத்து தேவர்களுமே இருக்கின்றார்கள். சோ அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய இது, நாம வந்து நேச்சருக்கு அகைன்ஸ்டா நம்ம போகும்பொழுது அவர்களால் வந்து பாத்தீங்கன்னாக்க வரக்கூடிய அந்த விளைவுகள். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து நேச்சரையே வந்து அழிக்கிறோம், காட்டையே நம்ம வந்து பாதியா நம்ம வந்து மரங்கள் எல்லாம் வெட்டி சாச்சிரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இயற்கைக்கு தேவையான அந்த ப்ராசஸ் எதுவுமே நடக்கிறது இல்லையா. ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, இது ஒரு மரம் இருந்தா பார்த்தாக்கா நமக்கு ஆக்சிஜன் வந்து செடி கொடிகள் இருந்தா வருது. ஸோ அந்த ப்ராசஸ் மழை வரணும்னாக்கா இந்த போட்டோசிந்தசிஸ் எல்லாமே நடக்கணும். இந்த இயற்கையில என்ன நடந்துட்டு இருந்ததோ அது எல்லாமே நடக்கணும். ஸோ அவ்வாறு இருக்கும்போது அந்த மரம் செடி கொடிகள் எல்லாம் இல்லாம போகும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னாக்கா வறண்ட பிரதேசமாக ஆகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஸோ இங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள் மேல போனாலும் மீண்டும் வந்து இந்த உலகத்திற்கு திரும்பி வந்துதான் ஆகும். இட் இஸ் அ சைக்கிள் இல்லையா. ஸோ அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மழை இதெல்லாம் வராம போறதுக்கான காரணங்கள் அங்க வருண பகவானுடைய அவருடைய எதிர்ப்பு நம்ம பாக்குறோம் இல்லையா. அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கருணை புரிவது கிடையாது. ஸோ அந்த மாதிரி நாம என்ன செயல்கள் செய்கின்றோமோ அதற்கேற்ற ரியாக்ஷன் வந்து நம்ம தேவர்கள் எல்லாம் நமக்கு என்ன கொடுக்கிறார்களோ அதுதான் நம்ம வந்து எடுத்துட்டு போறோம். இன் such a happy state one's intelligence soon will be steady. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸோ ஒருவர் பக்தி உணர்வுல இருக்கும் பொழுது இந்த மும்மடங்கு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மும்மடங்கு துயரங்களிலிருந்து, அதாவது பாத்தீங்கன்னா ஆத்மிக், ஆதி பௌத்திக் அண்ட் ஆதி தெய்வீக், அந்த துயரங்களில் இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு விடுதலை. ஆக்சுவலி ஏன்னா அவங்க வந்து பக்தி உணர்வுல எல்லா செயல்கள் செய்யும் பொழுது அனைத்துமே பகவானுக்கு அர்ப்பணிக்கின்றார்கள் இல்லையா. பலன்கள் எல்லாம் பகவானே பார்த்து கொடுப்பார். சோ அவங்க எதுவும் கேட்கறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆத்தியாத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம் எதுவா இருந்தாலுமே அவங்களுக்கு எந்த ஆக்ஷனுமே இருக்காது. இன் such a happy state one's intelligence soon becomes steady. அவர்களுடைய அறிவும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்திரமானதாக ஆகிவிடுகின்றது. So one who is not in transcendental consciousness can neither have controlled mind or steady intelligence. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலையான அந்த உணர்வு இல்லாதவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா மனதையும் அதுக்கேற்ற மாதிரி அவருடைய அறிவையும் அவங்களால வந்து ஒரு நிலையில படுத்த முடியாது. வித்தவுட் விச் தேர் இஸ் நோ பாசிபிலிட்டி ஆஃப் ஸ்பீச். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனதும் அதுக்கப்புறம் அறிவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலையற்ற தன்மையில சென்று விட்டால் நம்ம சுத்தி இருக்கக்கூடிய அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிம்மதியற்றது ஆகிவிடும். ஸோ ஒருவர் இதுல வந்து ஸ்டெடியா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸ்லி அவர் இருக்கக்கூடிய இடமும் பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெடியா இருக்கும். தென் ஹவு கேன் தேர் பி ஹாப்பினஸ் வித்தவுட் பீஸ். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிம்மதியற்ற நிலையில் நமக்கு சந்தோஷம் என்பது கிடையாது. சோ கிருஷ்ணா இஸ் த ஒன்லி என்ஜாயர் அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா. எப்படி இந்த முழு உருவமும் வந்து பகவானுக்கு நம்ம ஒப்பிடுகின்றோமோ கை கால் சிறு சிறு அங்கம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உயிர் வாழிகளாக நாம வந்து எடுத்துக்கொள்வோமோ சோ இண்டிவிஜுவலா இந்த அங்கங்கள் வந்து எந்த திருப்தியுமே படுவது கிடையாது இல்லையா. ஆனா இந்த என்டையர் பாடியே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஸ் அ ஹோலா தான் நம்ம வந்து அந்த என்ஜாய்மெண்ட்டை வந்து ரியலைஸ் பண்ண முடியும். கையால இந்த என்ஜாய்மெண்ட் பண்ண முடியுமா? சாப்பிடுறோம், நம்ம கைகளால் எடுத்து உணவு சாப்பிடுகின்றோம். ஆனா அது வயிற்றுக்கு போய் நம்ம வந்து சாப்பிடும் அந்த இதுல போகும்பொழுது மட்டும்தான் நமக்கு என்ஜாய்மெண்ட் தெரியுது. ஆனா கைக்கு எந்த என்ஜாய்மெண்ட்டுமே இருக்கிறது இல்லை. அதே மாதிரிதான் நாமளும். So Krishna is the only enjoyer of all the good results of sacrifices and penances. நாம செய்யக்கூடிய தியாகங்களும் சரி, தானங்களும், அதுக்கப்புறம் தவங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம உள்ளுக்குள்ள பரமாத்மா ஸ்வரூபத்துல இருந்து அவர் தான் வந்து திருப்தியா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷிக்கின்றார். He is the proprietor of all universal manifestation. அனைத்துமே இந்த பிரம்மாண்டத்துல நாம பார்க்கக்கூடிய அனைத்துமே வந்து அது எல்லாத்துக்குமே ஓனர்ஷிப் அவர் தான். And that he is the real friend of all living entities, that one can only have real peace. அதாவது பாத்தீங்கன்னாக்கா so he can be only the
ரியல் ஃப்ரெண்ட். நம்ம எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹி இஸ் த ரியல் ஃப்ரெண்ட் ஆக்சுவலி. ஸோ அப்போ அவர் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நாம எல்லாருமே நல்ல நிலையில இருக்கும் பொழுது அவரும் பாத்தீங்கன்னாக்கா நல்ல நிலையில, அதாவது சந்தோஷமான நிலையில, உன்னதமான நிலையில இருக்காருன்றதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். Therefore, one who is engaged without relationship with Krishna is certainly always in distress and is without peace. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி உணர்வுல இல்லாம நாம வந்து பக்தி இல்லாம வந்து நம்ம வந்து இருக்கும் பொழுது பகவானோட எந்தவித சம்பந்தத்தையும் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருந்தால் நமக்கு வந்து எந்தவித ப்ராப்ளம்ஸ்ல இருந்து நம்மளால வெளியே வந்தோன்ட்டு 100% சொல்ல முடியாது. அதே மாதிரி நிம்மதியாக இருக்கிறோன்றதையும் நம்மளால கேரண்டி சொல்ல முடியாது. However, one may make a show of peace and spiritual advancement in life. அதாவது பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட்டும் நடக்கும். ஆனா வந்து நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்ல போகாம செஞ்சோம்னாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து அதனுடைய முழுமையான இது வந்து பலனை நாம என்னைக்குமே அடைவது கிடையாது. As a boat on the water is swept away by a strong wind, even one of the senses on which the mind focuses can carry away a man's intelligence. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா படகு பாத்தீங்கன்னாக்கா காற்று எந்த பக்கம் வீசுகின்றதோ அது எதிர்த்து நம்ம வந்து படகை ஓட்டி கொண்டு போனால் மிகவும் கடின சிரமமாகவும் இருக்கும். அதே காற்று எந்த பக்கம் வீசுகின்றதோ அந்த பக்கம் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு கப்பலையோ எதையோ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த டைரக்ஷன்ல நம்ம எடுத்துட்டு போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து நம்ம எங்க செல்லணுமோ அந்த இலக்குக்கு வந்து நம்ம செல்லக்கூடியதுக்கு ஈஸியா இருக்கும். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதே மாதிரிதான் நம்மளுடைய மைண்ட் எப்படி ஈவன் ஒன் ஆஃப் த சென்சஸ் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சக்தி வாய்ந்த புலன் என்ன பண்ணணும்னா நம்மளை இழுத்துட்டு போயிட்டு எங்கேயாவது விட்டுரும். எப்படி பலமான காற்று ஒரு படகை வந்து இழுத்துட்டு போய் எங்கேயாவது தள்ளி விடுறதோ அதே மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த புலன் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனை வந்து மேல அதாவது கீழ் இயல்பால் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து நம்மள வந்து கீழே தள்ளிவிடும். ஸோ அப்போ வந்து புத்தியும் பாத்தீங்கன்னாக்கா வேலையும் செய்யாது. unless all of the senses are engaged in the service of the Lord. அதாவது கண்கள் எல்லாமே நம்ம வந்து பகவானுடைய செயல்களை நம்ம ஈடுபடுத்தி கொள்ளணும். ஈவன் ஒன் ஆஃப் them engaged in the sense gratification can deviate the devotee from the path of transcendental advancement. So for example, எல்லாமே இந்த வாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருநாமங்களை சொல்கின்றது, அப்புறம் காது வந்து திருநாமங்களை கேட்கின்றது, அப்புறம் பகவானுக்கு கைங்கரியம் பண்றதுக்கு இந்த கைகள் கால்கள் எல்லாமே இருக்கு. ஆனா கண்கள் மாத்திரம் எதையோ ஒண்ணு தவறான ஒன்றை நோக்கினால் இது இந்த செயல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஸ்டர்பன்ஸ் ஆயிடும். சோ அதை முழு மனதோட நம்ம வந்து கண்டிப்பாக செய்ய மாட்டோம். சோ அதாவது ஒரு புலன் கூட டீவியேட் ஆச்சுனாக்கா நம்ம வந்து அந்த ஆழ்நிலையான பாதையிலிருந்து நம்ம வந்து விலக்கப்படுகின்றோம். இது நம்ம தெரிந்து கொள்ளணும். நெக்ஸ்ட், therefore one whose senses are trained from their objects is certainly a steady intelligence. அதனால இந்த புலன்களை தத்தம் அதாவது கண்ணால என்ன பண்ண முடியும், பார்த்தல் அப்படிங்கிற அந்த செயல்ல இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கெட்டதை பார்க்க கூடாது அப்படிங்கிற அந்த மனது நமக்கு வந்ததுனாக்கா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து ஸ்திரமான புத்தியுடைய மனிதராக ஆகிவிடுகின்றோம். So an enemies are curbed by the superior force. Similarly, the senses can be curbed only by the human endeavor. ஸோ ஒரு மனிதன் எந்த விதத்துல தன்னை எடுத்துக்கொண்டு வழி நடத்தி செல்கின்றானோ அதனால அந்த புலன்களும் பாத்தீங்கன்னாக்கா அதுல போயிட்டு சிக்கிக் கொள்கின்றது. ஸோ பட் ஒன்லி பை கீப்பிங் தெம் எங்கேஜ் இன் த சர்வீஸ் ஆஃப் த லார்ட். அதே மனிதன் வந்து பக்தி பாதையில தன்னை ஈடுபடுத்தி கொண்டால் ஸோ எந்த ப்ராப்ளமும் வருவது கிடையாது. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குருனுடைய அனுகிரகத்தினாலதான் நம்மளால அடைய முடியும். அவருடைய வழிநடத்தினால்தான் நம்ம வந்து மேலும் மேலும் முன்னேற முடியும். ஸோ நம்மள எல்லாருமே சாதகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே பிராக்டிஸ் பண்றோம். ஆர் எ சூட்டபிள் கேண்டிடேட் ஃபார் லிபரேஷன். So what is the night of all living beings is the time of awakening for the self-controlled, and the time of awakening for all beings is night for the introspective sage. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அறியாமையில் இருப்பவர்கள், ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து வெளி உலகத்துல வந்து நடிக்கக்கூடிய செய்வார்கள். அதாவது வெளியில ரொம்ப நல்ல மனிதராக தோற்றம் அளிப்பார்கள். ஆனா உண்மையிலே உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து அழுக்காக இருக்கும். ஸோ அதேதான் அவங்களுக்கு அது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய உண்மையான மனசுல என்ன இருக்கோ அது வந்து நைட்ல நமக்கு கனவுல வரக்கூடிய இது பிரதிபிம்பம். எது எவ்வளவு விஷயங்கள் நம்ம மனசுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பதிஞ்சுட்டே இருக்கோ அது எல்லாமே எது ஸ்ட்ராங்கா பதியறதோ ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பாத்தீங்கன்னாக்கா இரவுல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கனவுகள்ல வந்து நம்மளால அதை வந்து பார்க்க முடியும்.
சோ அந்த கனவு வரதுன்றாலே பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய மனசுனுடைய பிம்பம் தான் நம்ம வந்து அங்க பார்க்கின்றோம் மெஜாரிட்டி டைம்ஸ். ஸோ எப்பயாவது ஒரு வாட்டி பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான கனவு தெய்வீகமான கனவு எல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இல்லைன்னாக்கா ஏதோ ஒரு அசம்பாவிதமாக போகின்றது என்பது நமக்கு தெரிய வரும்பொழுது அந்த மாதிரி கனவு வரும். தட் இஸ் காமன் ஃபார் எவ்ரி ஒன். ஆனா நம்ம மனசுக்குள்ள நிறைய குப்பைகளை கொட்டி வச்சுட்டு வெளிப்புறமாக நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லவர்கள் போல நடித்தால் ஸோ வெளியில இருக்கிறவங்களுக்கு அது வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய அவுட் சைடு சுபாவம் மட்டும்தான் தெரியும் இல்லையா? ஆனா உள்ளுக்குள்ள அவர்களுடைய ரியாலிட்டி அவர்களால மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். சோ இந்த மாதிரியான ஒரு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா வாட் இஸ் நைட் ஃபார் ஆல் பீயிங்ஸ், எல்லாருக்கும் இரவாக இருப்பது எதுனாக்கா the time of awakening for the self controlled. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன் உணர்வு பாதையில இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இரவு என்பது அவங்களுக்கு விழித்திருக்கக்கூடிய டைம். அதாவது அவங்களுடைய கான்சியஸ்னஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா விழித்திருக்கும். சோ அதாவது அவருடைய உணர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே விழித்திருக்கும். அதாவது அவர் மனசும் பாத்தீங்கன்னாக்கா தூய்மையாக இருக்கும். ஆனா அதேதான் வந்து அந்த ரிஃப்ளெக்ஷன் அவங்களுக்கு வரும். சதா சர்வ காலமும் அலர்ட்டா இருக்கக்கூடிய அந்த தன்மையாகும். அந்த டைம் ஆஃப் அவேக்கனிங் ஃபார் ஆல் த பீயிங்ஸ் இன் தட் இஸ் த நைட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபார் த இன்ட்ரோஸ்பெக்டிவ் ஸ்டேஜ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருத்தர் தான் யார் என்ற அந்த இதுல வந்து செல்ஃப் ரியலைசேஷன் அந்த மோட்ல செல்கின்றார்களோ அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய தன்மைக்கு செல்கின்றார்கள். அவர்களுக்கு மனக்கற்பனைகளும் கிடையாது. அவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இது கனவுகளும் இருக்காது. ஆனா நார்மலான ஒரு ரஜோகுணம் தமஸ் குணம் இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பகல்ல பார்த்தா வீழ்ச்சின்னு இருக்க மாதிரிதான் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ போயின்னு இருக்கும். ஆனா நைட்ல தூங்குற மாதிரி இருக்கும். ஆனா நைட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வேண்டாத இது எல்லாமே அவங்களுக்கு வந்து கனவுல தான் வரும். சோ அந்த தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்திலையும் தமஸ் குணத்துல இருப்பவர்களுக்கு வரக்கூடிய ஒன்று. ஆனா உண்மையிலே ஒரு ஞானி பாத்தீங்கன்னாக்கா பகல்ல வந்து அவர் வந்து சைலண்டா இருக்காருன்னாக்கா அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து எது செய்யக்கூடாது என்பது அவருக்கு தெரியும். அதை செய்யத்தக்க செயல்ல மட்டும் அவர் மனதை வந்து ஈடுபடுத்தி இருப்பார். மிச்சம் எல்லாத்தையுமே அவர் வந்து விலக்கி வச்சிருப்பார். நைட்ல பாத்தீங்கன்னாக்கா ஜாகிரதையா இருப்பார். அவர் வந்து இஸ் கான்சியஸ்னஸ் வில் பி ஆல்வேஸ் அவேக்கனா இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து there are two classes of intelligent men. அதாவது ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா ஒன் இஸ் இன்டெலிஜென்ட் இன் மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ். ஒருத்தர் வந்து இந்த பௌதிக செயல்கள்ல இருக்கக்கூடியதுல வந்து மேன்மையாக இருப்பார்கள். இன்னொருத்தர் பாத்தீங்கன்னாக்கா they will be always in the spiritual. ஸோ ஒருத்தர் வந்து பௌதிகம், இன்னொன்னு வந்து ஆன்மீகம். ஆன்மீகத்துல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு இந்த மன கற்பனைகள் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஒன்லி த ரியாலிட்டி, அவ்வளவுதான். தன் ஆத்ம ரூபத்தை அவர்களால் எப்பொழுதுமே உணர முடியும். ஆனா அதே வந்து இந்த பௌதிக இயற்கையில வந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய அதாவது ரஜஸ் அண்ட் தமஸ் குணத்துக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா totally different. So the introspective and awaken for the cultivation of their cultivation means அதாவது நம்ம வந்து அதாவது ஒரு பயிரை வந்து நடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து பராமரிச்சு அதுக்கப்புறம் அறுவடை வரலையும் எடுத்துட்டு போறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரிதான் வந்து நம்ம நாலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு விதையை நம்ம வந்து ஞானம் என்னும் அந்த விதையை நம்ம மனசுல தூவிக்கும் பொழுது அந்த விதை வந்து வளர்ந்து செடியாகி மரமாக வேண்டும் இல்லையா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த வளர்க்கும் தன்மை, அதுதான் ஞானம் என்னும் அந்த தன்மையை நம்ம வளர்த்துண்டு செல்லணும். ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த இன்ட்ரோஸ்பெக்டிவ் ஸ்டேஜ் ஆர் தாட்ஃபுல் மென் ஆர் நைட்ஸ் ஃபார் த பர்சன்ஸ் மெட்டீரியலி அப்சர்வ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி வந்து ஒரு ஞானத்துல விருதி செஞ்சிருக்கக்கூடிய அப்படிப்பட்டவர்களுடைய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பௌதிக இயற்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இரவாக தோன்றுகின்றது. ஏன்னா அவர்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இவங்களுக்கு புரியாது பேசிக்கலி இல்லையா? ஞானத்தை அவர்களால அந்த பக்குவமான மனது கிடையாது, புரிந்து கொள்ளும் தன்மையும் கிடையாது. சோ அவர்களுக்கு முன்னாடி இவங்க ஏதோ சும்மா இருக்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா உண்மையிலே அவர்கள் வந்து நிறைய செயல்கள்ல ஈடுபட்டு இருப்பார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா in such a right materialistic person remains sleep in such a night due to the ignorance. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தான் யார் என்பதும் தெரியாம அறியாமையில பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையோட சம்பந்தப்பட்ட அந்த உயிர்வாழிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா remains asleep. The introspective stage always be alert in the materialistic man actually remains alert night, that is called as the night. எப்பொழுதுமே அலர்ட்டா இருக்கக்கூடிய அந்த தன்மை. So dreams of varieties of sensual pleasures, feeling happiness, sometimes distress in his sleeping condition. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியலிஸ்டிக் நேச்சருடைய மனிதனுடைய இயல்பு.
அதாவது ஒருத்தருக்கு நிறைய கனவுகள் வருதுன்னாக்கா அவங்க இன்னும் பௌதிக இயற்கையோட அட்டாச்மெண்டோட இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது எதோ கனவுகள் டெய்லி கனவு வந்துட்டே இருக்கும், ஏதோ கனவு வரும். தட் மீன்ஸ் வாட் எவர் விஷுவல்ஸ் தே ஆர் சீயிங், என்ன அவர்கள் மனதில் பார்க்கின்றார்களோ அந்த உணர்வுகள் வந்து அவங்க கிட்ட இருக்கும் ஆக்சுவலி. ஸோ டே டைம்ல அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க, நைட் டைம்ல அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ பட் அதே ஒரு இன்ட்ரோஸ்பெக்டிவ் மேன் வந்து டிஃபரெண்ட் ஆக்சுவலி. அவர் இரண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா சமமாக பாவிப்பார். அதாவது சுக துக்கம் இன்ப துன்பம் எல்லாமே ஒரு போல இருக்கும் பொழுது அது மனதுல எந்த இம்பாக்டுமே அவருக்கு கொடுக்கறது கிடையாது. அதனால வந்து அவருடைய தூங்கும்போது கூட நிம்மதியாக தூங்குவார், அவருக்கு இந்த மாதிரி கனவுகள் எல்லாம் இருக்காது. ஸோ அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், ஆபூர்யாமான் அச்சலஸ்ய பிரதிஷ்டம் சமுத்திரம் ஆபஹ பிரவிஷந்தி யத்வத் தத்வத் காமாயம் பிரவிஷாந்தி சர்வே சாசாந்திம் ஆப்னோதினா காமா காமா காமிஹி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா a person who is not disturbed by the incessant flow of desires that enters like rivers into the ocean, which is being filled but it is always still, can alone achieve peace and not the man who strives to satisfy such desires. இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு நதியானது பல்வேறு இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ஓடி அதுக்கப்புறம் அதாவது பாத்தீங்கன்னா அந்த பாதையை நாடி எடுத்துட்டு போய் இறுதியில வந்து சங்கமாவது கடல்ல இல்லையா. இந்த நதிநீர் கடல்ல போய் சங்கமம் ஆனா கூட அந்த அந்த கடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே ஒரு ஆடாத அசையாத நிலையில தான் நம்ம வந்து பார்க்கின்றோம் இல்லையா. எந்த சேஞ்சஸுமே இருக்காது. நதிநீர் வந்து அதுல சேர்ந்ததுனால ஏதாவது மாற்றங்கள் வரப்போகிறதா? எதுவும் கிடையாது. கடலினுடைய இயல்பு அதே மாதிரிதான் இருக்கும். அதே மாதிரிதான் மாற்றமற்ற மனதுடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஸ்திரமான புத்தி உடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தே ஆல்வேஸ் சாட்டிஸ்ஃபைட். பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்துல வந்து முன்னேறுவார்கள். இந்த பௌதீக செயல்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய ஆசைகளை வந்து அவர்கள் லயிக்க மாட்டார்கள். ஸோ எ பர்சன் ஹூ இஸ் நாட் டிஸ்டர்ப்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த டீவியேஷனுமே இருக்காது இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல. இட் இஸ் அது எப்படின்னாக்கா இட் இஸ் லைக் ரிவர்ஸ் என்டரிங் இன் த ஓஷன், கடலோட எப்படி சங்கமம் ஆகின்றதோ விச் இஸ் எவர் பீங் ஃபில்டு ஆல்வேஸ். பாத்தீங்கன்னா கடல் வந்து முழுமையா இருக்கு. நம்மளால போய் கடல் நீர் எவ்வளவு குவான்டிட்டி வந்து கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி இந்த நதி நீரும் அதுல கலந்த பிறகு கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நம்ம வந்து அதுக்காக மெஷர் பண்ண முடியுமா? ரெண்டும் சங்கமம் ஆன பிறகு நமக்கு நதி நீருக்கும் கடல் நீருக்கு அதுவும் கடல் நீரை போலதான் ஆகிவிடும். ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்திரமா இருக்கக்கூடிய மன ஓட்டம் ஆக்சுவலி. ஸோ ஸ்டில் can alone achieve peace. அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் பாத்தீங்கன்னாக்கா நிம்மதியை அடைய முடியும். not the man who strives to satisfy such desires. ஆனா அதாவது தன்னுணர்வு பாதையில் இல்லாதவர்கள் தனக்கு இந்த பௌதிக இயற்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய செயல்களை ஈடுபடுத்தி கொண்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அதை அத்தகைய நிலையை அடைய முடியாது. ஸோ பீயிங் filled with much more water, அதாவது பாத்தீங்கன்னா ஓஷன், அதுதான் நான் இப்ப எக்ஸ்பிளைன். ஓஷன் ஆல்வேஸ் ரிமைன் ஸ்டெடி ஸ்டேட் இல்லையா. இட் வில் நெவர் அஜிடேட். ஸோ நார் இட் கிராஸ் பியாண்ட் த லிமிட் ஆஃப் இட்ஸ் பிரிங்க். ஸோ தட் இஸ் த ட்ரூ ஆஃப் த பர்சன் ஃபிக்ஸ்ட் இன் த கிருஷ்ண கான்சியஸ். ஸ்திரமான புத்தி உடைய மனிதருடைய இயல்பு இதுதான். So a Krishna conscious man is not need of anything because Lord fulfills all his material necessities. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் அவனுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் அவரே கொடுத்துறார். நம்ம அவர்கிட்ட எதுவுமே கேட்கவே தேவையில்லை. இந்த உண்மை நம்ம கண்டிப்பா புரிந்து கொள்ளணும். நமக்கு இந்த பௌதிக உலகத்துல செய்ய வேண்டிய செயல்கள் என்று பாத்தீங்கன்னாக்கா அனைத்துமே பகவானுடைய செயல்கள். அவர் என்ன கொடுக்குறாரோ அதை செய்யலாம் அப்படின்ற மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். ஸோ அதனால பகவானே நமக்கு எது நன்மையோ அது கொடுப்பார். therefore அப்படிப்பட்ட ஒரு பக்தன் வந்து கடல் போல பாத்தீங்கன்னாக்கா அந்த எந்த ஒரு சூழ்நிலையுமே ஆடாம அசையாம ஸ்திரமா இருக்காங்க பாருங்க, அந்த நிலையை நாம இங்க ஒப்பிடுகின்றோம். That is the proof of Krishna conscious person who has lost all inclination for the material sense gratification although the desires are present. கண்டிப்பாக ஆசைகள் உண்டு, ஆனா அது ஆன்மீக ஆசைகள், பௌதிக ஆசைகள் கிடையாது. The fruity workers, salvationists and also the yogis who are after mystic powers are all unhappy because unfulfilled desires. அதாவது அவங்களால அவர்கள் என்ன நினைத்தார்களோ அதை வந்து அடைய முடியாத அதாவது ஆசைகள். ஸோ அதனால பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா they will be always remain unhappy அப்படின்னு சொல்லியிருக்காங்க. He does not even desire liberation, so called material bondage. So a devotee of Krishna has no material desires, therefore they are in perfect peace.
சோ இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பற்றுதலுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய உன்னதமான பக்தர்கள் அதுல லயிப்பதே கிடையாது. அதனால அவர்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுதே பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து நிம்மதியாக இருக்கின்றார்கள். 71 விஹாய காமான்ய சர்வான் புமாம் சாரதி நிஷ்பரஹ நிர்மமோ நிரஹங்காரஹ சாதாந்திம் அதிகச்சதி. A person who has given up all desires for sense gratification. So எல்லாத்தையுமே இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட அதாவது புலன் இன்ப செயல்களை யார் ஒருவர் வந்து துறக்கின்றார்களோ, who lives free from desires, அதாவது பலன் நோக்கு செயல்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆசைகள், இது எல்லாத்தையுமே யார் ஒருத்தர் வந்து அதெல்லாம் தவிர்த்து இருக்கின்றார்களோ, who has given up all sense of proprietorship, அதாவது இந்த புலன்களுக்கெல்லாம் நான் தான் அதிபதி அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா. கண்ணு நான் பார்க்கக்கூடியதுதான் ரைட் அப்படின்னு வாதிக்கிறது, காது நான் கேட்டதுதான் ரைட், வாய் நான் பேசுவதுதான் சரி, சோ அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாமே ஐ ஆம் த கிரேட் அப்படின்ற அந்த நினைப்பு. அண்ட் டிவாய்ட் ஆஃப் ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரத்திலிருந்து விடுபட்ட தன்மை, அப்படிப்பட்டவனே வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான நிம்மதியை அடைகின்றான். டிசையர்லெஸ் பர்சன் அப்படின்னாக்கா ஆசைகளற்ற மனிதன் என்றால் பலன்கள் மேல் ஆசையற்று இருத்தல், அதாவது பௌதிக செயல்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயலிலுமே நம்ம அதனுடைய பலன்கள் மேல வந்து நாம பற்றற்று இருக்க வேண்டும். To understand one's actual position as eternal servitor of Krishna without falsely claiming this material body to be oneself, அதாவது இந்த உடல் நான் கிடையாது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் யார் என்றால் நான் ஒரு ஆன்மா. without falsely claiming proprietorship over anything in this world, இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாமே சில அதாவது ப்ராப்பர்ட்டிஸ் நான் வாங்கினா இதெல்லாம் என்னது அப்படின்னு நினைக்க கூடாது. இது பகவான் நம்ம கொடுத்திருக்கார், சில காலம் நம்ம உபயோகப்படுத்தி பின்னாடி வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ்க்கு கொடுத்துட்டு போக போறோம். ஆனா அது ஜெனரேஷனே அனுபவிக்க போறாங்களா இல்ல வேற ஒருத்தர் அனுபவிக்க போறாங்களான்றது நமக்கு தெரியாது. இஸ் த பர்ஃபெக்ட் ஸ்டேட் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஸோ அந்த மாதிரி ஒருத்தருடைய திங்கிங் தன்மை வந்து இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா தே வில் அட்டைன் த பர்ஃபெக்ட் ஸ்டேட் இன் த கிருஷ்ணா கடவுள் உணர்வு என்ற அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா அந்த தளத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் ஒரு உன்னத நிலையை அவர்கள் அடைகிறார்கள். ஃபார் ஹிம்செல்ஃப் தேர் இஸ் நோ டிசையர் டு ஃபைட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கு வந்து அவனுக்காக அவன் வந்து இங்க போர் புரியல, ஆனா பகவானுக்காக அவன் போர் புரிய வேண்டிய கட்டாயம். ஏன்னா பூமி பாரத்தை இறக்கணுன்றதுக்காக தான் அவர் இந்த ஸ்வயம் இந்த உலகத்துக்கே வந்தார். ஸோ டிசையர் ஃபார் த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆஃப் த கிருஷ்ணா, பகவானுடைய திருப்திக்காக மட்டுமே நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல்படணும். தட் இஸ் கால்ட் அஸ் த ரியல் டிசையர்லெஸ்னஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பற்றற்ற தன்மை என்பது அதுதான் உண்மையான பற்றற்ற தன்மை அப்படிங்கறத வந்து இங்க சொல்லியிருக்காங்க. இட் இஸ் நாட் அன் ஆர்டிபிஷியல் அட்டெம்ப்ட் டு அபாலிஷ் டிசையர்ஸ். நம்மளால வந்து பற்றுதலை எல்லாமே நம்ம ஒதுக்கி வைக்கணும்ன்றது முடியாத காரியம். ஆனா ஏதோ ஒண்ணுக்கு மேல பற்று இருக்கணும் இல்லையா. சோ இது எல்லாமே பகவானுடைய கைங்கரியம், அதை நான் செய்யணும்ன்ற அந்த மனதுல வந்து பற்றை வளர்த்துக் கொள்ளுதல். A materially desireless person certainly knows that everything belongs to Krishna. Ishavashyam idam sarvam. Ishopanishadla first mantra. Ishavashyam idam sarvam. எல்லாத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஈஷாவாஷ்யம் என்றால் he is the controller. அதாவது பாத்தீங்கன்னா the supreme is the controller. That is called as ஈஷாவாஷ்யம். So idam sarvam அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு கீழே தான். He is controlling everything. So he does not falsely claim. நாம எதுவுமே வந்து கண்ட்ரோல் இங்க எதுவுமே நம்ம ப்ரொப்ரைட்டர்ஷிப்பே கிடையாது. நமது எல்லாமே லாஜிக்கலி we are linked, அவ்வளவுதான். ஸோ சில காலம் உபயோகப்படுத்தி நாம் செல்கின்றோம் அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். This understanding of Krishna conscious is the basic principle of real peace. உன்னதமான திருப்தி, அதாவது நிம்மதி என்பது எதுனாக்கா நாம எதையுமே நம்ம வந்து ஓன் பண்றது கிடையாது. we are not owning anything. நம்ம வந்து இது எதுவுமே கிடையாது, அனைத்தும் அவர்தான். எங்கே இருந்து எடுக்கப்பட்டது என்றால் எங்கே இருந்தே எடுக்கப்பட்டது. நம்ம எங்க விட்டுட்டு போனோம்னா அது இங்கே அவர்கிட்ட தான் நம்ம விட்டுட்டு போனோம். எதையுமே நம்ம வந்து எடுத்துட்டு போக முடியாது இல்லையா. சோ அதுதான் ஈஷாவாஷ்யம் பிரின்சிபல்ஸ். 3rd லெவல் வரும்பொழுது நீங்க இதை படிப்பீங்க. ஈஷோபனிஷத் அருமையான டாபிக். ஸோ அதனால நீங்க வந்து அப்ப நீங்க இது கண்டிப்பாக படிக்கலாம். மந்திரம் ஈஷோபனிஷத் வெரி லவ்லி புக். அது ரொம்பவுமே நல்லா படிக்கலாம். அழகான மந்திரங்கள், அழகான எக்ஸ்பிளனேஷன்ஸ். ஸோ இருக்கிற உபனிஷத்கள்லே டாப் 10ல ஃபர்ஸ்ட் உபனிஷத் ஈஷோபனிஷத் ஆக்சுவலி. ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்தா நைனாம் பிராப்ய விமுஹ்யதே சிதவாஷ்யம் சிதாவாஷ்யம் அந்த காலேபி பிரம்ம நிர்வாணம் ப்ரச்சதி. பிரம்ம நிர்வாணம், நிர்வாணம் மீன்ஸ் டிட்டாச்மெண்ட்.
அதாவது இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நாம விடுதலை அடையக்கூடியது, லிபரேஷன், அதுதான் வந்து நிர்வாணம் என்று. பிரம்மரால் நம்ம எல்லாமே வந்து படைக்கப்பட்டவர்களால், அதாவது பிரம்ம நிர்வாணம் அப்படிங்கிறது வந்து ஸ்பிரிச்சுவல் கிங்டம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நாம இந்த பௌதிக இயற்கையிலிருந்து நம்ம விடுதலை அடைந்தால் ஆன்மீக உலகத்திற்கு நாம செல்கின்றோம் என்று அர்த்தம். தட் இஸ் த வே ஆஃப் ஸ்பிரிச்சுவல் அண்ட் காட்லி லைஃப் ஆஃப்டர் அட்டைனிங் விச் மேன் இஸ் நாட் பிவில்டட். நமக்கு பகவானுடைய அந்த ஸ்தலத்திற்கு சென்ற பிறகு எதற்காகவும் நம்ம குழப்பம் இல்லை, கலக்கம் இல்லை, பயம் இல்லை, எதுவுமே கிடையாது. எல்லாமே அவர் இருக்கார், நம்ம அவருடைய கைங்கரியம் செஞ்சுட்டு நம்ம வந்து வாழலாம் அப்படிங்கிற அந்த மன திருப்தி நமக்கு இருக்கும். பீயிங் சோ சிச்சுவேட்டட் ஈவன் அட் த அவர் ஆஃப் டெத். இப்படி ஒரு மனப்பக்குவம் உடைய ஒருத்தர் வந்து மரணத்தின் தருவாயில் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒன் கேன் என்டர் த கிங்டம் ஆஃப் காட். பகவான் இருக்கக்கூடிய அந்த உலகத்திற்கு அவர்கள் they will reach. So one can attain Krishna consciousness or divine life at once within the second day, or he may not attain at such a state of life even after millions of births. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு வந்து சட்டுன்னு பாத்தீங்கன்னாக்கா ஸ்பான்டேனியஸா வந்து பக்தி வந்துடலாம். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ ஆண்டுகள், எத்தனையோ பிறவிகள் வந்து பக்தி செய்து கூட அதுல வந்து முழுமையடையாம போகிறதுக்கான இது உண்டு. ஸோ அது ஏன்னாக்கா பேசிக்கலி ரியலைசேஷன். ஸோ நாம அந்த பக்தி உணர்வுல எவ்வளவு லைத்து இருக்கோன்றது தான் மிக முக்கியம். ஸோ ஹவு மச் டிவோஷன் வி ஆர் டூயிங் ஃபார் தட் சர்வீஸ்ன்றது நம்ம புரிந்து கொள்ளணும். நிர்வாணா மீன்ஸ் எண்டிங் த ப்ராசஸ் ஆஃப் மெட்டீரியலிஸ்டிக் லைஃப். அதாவது நிர்வாணா அப்படின்னாக்கா இந்த பௌதிக இயற்கையில வந்து நம்மளுடைய வாழ்க்கை இந்த ஏதாவது முக்தி அடையிறது, அதுதான். ஆக்சுவல் லைஃப் பிகின்ஸ் ஆஃப்டர் த கம்ப்ளீஷன் ஆஃப் த மெட்டீரியல் லைஃப். உன்னதமான வாழ்க்கையே வந்து ஒருத்தருக்கு தொடங்குகிறது எப்பொழுது என்றால் இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்களிலிருந்து விடுதலை அடைந்த பிறகுதான். So if one is fortunate enough to become Krishna conscious, he at once attains the stage of Brahma Nirvana. There is no difference between the kingdom of God and the devotional service. அதாவது பகவானுடைய ஸ்தலமும் அதாவது பக்தி தொண்டுக்கும் எந்த ஒரு வித்தியாசமே கிடையாது. நம் பக்தி தொண்டு செய்யும் பொழுதே பரமனோடு இருக்கக்கூடிய அந்த திருப்தி நமக்கு வரும் இல்லையா? அவரோடு இருக்கும், அவருடைய ஸ்தலத்துல இருக்கும்ன்ற அந்த மனப்பக்குவம் நமக்கு வரும். அதுதான் இங்க நம்ம வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. அட்டைன்மெண்ட் ஆஃப் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் ஈவன் டியூரிங் திஸ் லைஃப் இஸ் இமிடியட் அட்டைன்மெண்ட் ஆஃப் பிரம்மன். அதாவது பிரம்மன் என்ற நிலையை நாம அடையிறது. அண்ட் ஒன் ஹூ இஸ் சிச்சுவேட்டட் இன் த கிருஷ்ண கான்சியஸ் சர்டன்லி என்டர்ட் இன் த கிங்டம் ஆஃப் காட். பகவான் இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்திற்கு அவர்கள் வந்து ஆல்ரெடி வந்து தே ஆர் ரெடி டு கோ தேர். ஸோ அதுதான் வந்து பிரம்மன் இஸ் நாட் ஜஸ்ட் த ஆப்போசிட் ஆஃப் மேட்டர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜடத்திற்கு ஆப்போசிட் கிடையாது. So therefore Brahmasiddhi means not on the platform of the materialistic activities. இந்த பௌதிக இயற்கையில தான் நம்ம இருக்க மாட்டோம். இங்க இருந்து அங்க போய் சேம் அதே ஒர்க் தான் நம்ம செய்ய போறோம். பக்தி உணர்வு என்பது பாத்தீங்கன்னாக்கா devotional service of the Lord is accepted in the Bhagavad Gita as a liberated stage. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் வந்து பக்தி பாதையில ரொம்பவுமே முன்னேறி இருக்காங்க அப்படின்னு நமக்கு ஒருத்தர் தெரிய வரும்பொழுது கண்டிப்பாக அவர்கள் வந்து விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் என்று நாம புரிந்து கொள்ள வேண்டும். Therefore Brahmi Sthiti is the liberation from the material bondage. இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நாம கண்டிப்பாக அதாவது விடுதலை அடைந்திருக்கிறோம் என்பதற்கான அறிகுறி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பக்தியில வந்து நம்மளை நாம ஈடுபடுத்தி கொள்ளுதல். அதுதான் வந்து பிராமி ஸ்திதி. ஸ்திதின்னா த கண்டிஷன் ஆக்சுவலி. ஸோ நாம வந்து அந்த பிரம்ம நிலையை வந்து அடைந்திருக்கின்றோம். ஓம் தத் சவிதீர் ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்ஹாரே. இது என்ன செகண்ட் சாப்டர் இல்லையா? கீத சாராம்சம். கண்டென்ட்ஸ் ஆஃப் இதுக்கு வந்து செகண்ட் சாப்டருக்கு ஒரு பேரு கீத சாராம்சம் இல்லையா? சாங்கிய யோகா, கரெக்ட். சாங்கிய யோகா பிரதமோ அத்தியாய திவ்யோ அத்தியாய அது ஃபுல்லாவே தெரியல எனக்கு. ஓகே, சாங்கிய யோகம். இப்ப நாம வந்து கர்ம யோகத்துக்கு போகலாம். ஸோ அர்ஜுன உவாச்ச. ஸோ அத பிரதமை திருதியை திரையோ அத்தியாய. பாத்தீங்கன்னா அர்ஜுன உவாச கர்மயோகஸ்ய நாம இன்னைக்கு பார்க்க போறது. அர்ஜுன உவாச
जायसे चेत कर्मणस्ते मता बुद्धिर्जनार्दनः तत्किं कर्माणि घोरे मां निजो यायसी கேசவா. பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து புத்தி யோகத்தை வந்து நம்ம அர்ஜுனன் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறார். புத்தி யோகத்தை வந்து புத்தி அப்படிங்கிற எடுத்துன்றார். ஆனா அது என்னன்னாக்கா பக்தி கலந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு, அதாவது அனைத்துமே பகவானுடைய கைங்கரியம் நினைஞ்சென்று செய்யக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோகம், பக்தி கலந்து செய்வது. வை டு யூ அர்ஜ் மீ, என்னை எதுக்கு நீங்க வந்து இந்த கோரமான போர் தொழில வந்து ஈடுபடுத்துகின்றீர்கள்? அதாவது புத்தி வந்து இட் இஸ் பெட்டர் தேன் த ஃப்ரூட்டி ஒர்க், அதாவது கர்மகாண்டா மோட்ல செய்யறதை விட புத்தி வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட்ன்னு நினைக்கும் பொழுது நீங்க எதுக்கு இந்த கோரமான போர் தொழிலில் ஈடுபடுத்துகின்றீர்கள்? புத்தி உடையவர்கள் வந்து அழிவிற்கு வந்து யாருமே ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? ஒரு உயிரை அழிப்பதற்கு அவர்கள் அந்த ஞானத்தை வந்து ஞானியா நினைச்சாங்கனாக்கா கண்டிப்பா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அததான் வந்து இங்க கொஸ்டினா கேட்கிறார் அவர் வந்து, பகவானும் இதுக்கு சொல்ல போகின்றார். சோ இது வந்து மெட்டீரியலிஸ்டிக் கிரீஃப் அப்படின்னாக்கா அர்ஜுனன் வந்து தன்னுடைய சொந்த பந்தங்களை எல்லாருமே ஆத்ம ரூபத்துல காணவில்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா உடல் ரீதியாக ஐடென்டிபிகேஷன் பண்றார். இது எப்படி இருக்குன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஓஷன் ஆஃப் எ மெட்டீரியல் கிரீஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் எல்லாருமே தன்னுணர்வு பாதையில நினைச்சுட்டு எதுவும் பேசல. சோ இப்ப ரியலிஸ்டிக்கா ஒரு உருவத்துல பார்த்துட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா டைரக்டா கேட்கிறார். சோ புத்தி யோகம் அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வுல நம்ம வந்து செயல்படுதல், அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோகம் என்பது. சோ ஒருத்தர் தன்னுணர்வு பாதையில வந்து நீங்க ரெக்கமெண்ட் பண்ணும் பொழுது எதுக்காக என்ன வந்து இந்த கோரமான போர் தொழில ஈடுபடு அப்படின்னு சொல்றீங்க? ஆனா பகவான் நீ அந்த போர் தொழில வரக்கூடிய விளைவுகள் மேல பற்றற்று அனைத்தையும் எனக்கு சமர்ப்பணம் செய்து நீ போரிடுன்னு தான் சொல்றார். அதாவது புத்தியை உபயோகப்படுத்தி நீ பக்தியோட இந்த செயலை செய், பக்தியோட எனக்கு இதை சமர்ப்பணம் பண்ணு அப்படின்னு தான் அவர் கேட்கிறார். ஆனா அர்ஜுனனுக்கு கன்ஃபியூஷன். ஆக்சுவலி அர்ஜுனா ஆல்சோ தாட் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஆர் புத்தி யோகா ஆர் இன்டெலிஜென்ஸ் இன் ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் நாலேஜ். அதுதான் வந்து புத்தி யோகம் என்பது டெஃபினிஷன். அதாவது ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்துல நாம வந்து முன்னேறுவதற்காக உபயோகப்படுத்தி செல்வதுதான் வந்து புத்தி யோகம். as something like retirement from active life or practice of penance and austerity at a secluded place. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது செயலற்ற தன்மை, இன்னர்ஷியான்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது சைலண்டா ஒரு இடத்துல உட்காந்து நம்ம வந்து துறவி மேற்கொண்டு செய்வது என்பது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து இன்னர்ஷியான்னு சொல்லுவோம். அது பெனன்ஸ் தவங்கள் எதுவாருன்னா இருக்கட்டும். ஆனா வந்து எந்த கைங்கரியமா இருந்தாலும் சைலண்டா வந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம போய் செய்யறது வந்து அது தட் இஸ் த லாஸ்ட் ஃபேஸ் இல்லையா? ஒரு உயிர்வாயினுடைய லாஸ்ட் ஃபேஸ். அதாவது பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வனப்பிரஸ்தன், அதுக்கப்புறம் தான் சந்நியாசம் இல்லையா? அதனால நீ இப்போ உன்னுடைய கடமையை செய்யணும்னாக்கா சன்னியாசி ஆவது வந்து சொல்யூஷனே கிடையாது அப்படின்றது வந்து சொல்றார். ஸோ ஒர்க் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லியிருக்கார் பகவான் வந்து யாருக்கு? அர்ஜுனருக்கு. व्यामिशेरेणव व्याख्येन बुद्धि मोहस्यैव मे तद एकं वद निश्चितया येन श्रेयोऽहम् आपुण्यनुयम्. So my intelligence is bewildered by your equivocal instructions. அதாவது பாத்தீங்கன்னா என்னுடைய புத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து ஒரு பக்கம் வந்து அதாவது துறக்கணும்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் வந்து எழுந்து வந்து அதாவது செயல்படுன்னு சொல்றீங்க, செயலாற்று என்று ஒரு புறம் சொல்கின்றீர்கள், அதாவது துரத்தல் என்று இன்னொரு பக்கம் சொல்றீங்க. இது ரெண்டுமே எனக்கு சமமாக தோன்றுகின்றது. ஈக்விவோக்கல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அது ரெண்டுத்துல எது வந்து நல்லது, எனக்கு நல்லதுன்றது எனக்கு தெரியல. இதுவும் செய்யாதன்னு செயலாற்றுன்னு ஒரு பக்கம் சொல்றீங்க, இன்னொரு பக்கம் துறன்னு சொல்றீங்க. எதை நான் துறக்கிறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ல வந்து கேட்கின்றார். சோ எனக்கு எது நன்மை என்பதை வந்து நிச்சயமாக ஒன்று கூற வேண்டும் என்று ஒரு கொஸ்டின் வைக்கிறார். சாங்கிய யோகம், அதுக்கப்புறம் புத்தி யோகம். ஸோ கண்ட்ரோல் ஆஃப் சென்சஸ். சாங்கிய யோகம் என்பது நாம ஒரு ஆத்மா, நம்ம உடல் அல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஸோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானத்தை பற்றி நாம வந்து தெரிந்து கொள்கின்றோம். அதே மாதிரி பக்தி கலந்து அந்த ஞானத்தை நாம வந்து உபயோகப்படுத்தும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து எந்த ஒரு செயலினுடைய பலன்களுக்கும் நாம விளைவது கிடையாது. ஸோ ஒர்க் வித்தவுட் ஃப்ரூட்டிவ் டிசையர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பலநோக்கு செயல்களிலுமே நம்ம ஈடுபடுத்தி கொள்ளக்கூடாது. ஏன்னா அது எல்லாமே நமக்கு பந்தப்படுத்தும்.
அந்த பொசிஷன் ஆஃப் த நியோஃபைட், அதாவது கனிஷ்ட அதிகாரி. இது வந்து கனிஷ்ட அதிகாரியினுடைய நிலை. சோ ஏன்னா கனிஷ்ட அதிகாரி பாத்தீங்கன்னாக்கா பலன்களை எதிர்பார்த்து தான் எந்த செயலுமே செய்வார்கள். அதனாலதான் அந்த டெஃபினிஷன் கொடுத்திருக்காங்க. So Krishna has no intention of confusing Krishna by the jugglery of words. பகவான் வந்து எதையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை கன்ஃபியூஸ் பண்ணணும்ட்டு எந்த ஒரு விஷயம் சொல்லல. அவர் ரொம்ப கிளியரா சொல்றார், நீ நிஷ்காம கர்மயோகியாக தான் ஆக வேண்டும் இல்லையா? நிஷ்காம கர்மயோகி will always do the everything in favor of the Lord. அனைத்துமே பகவானுடைய கைங்கரியம் நினைச்சுட்டு செய்யறவங்க தான் வந்து நிஷ்காம கர்மயோகம். பலன்கள் எல்லாம் பகவான் பார்த்துப்பார் அப்படிங்கிற அந்த இதுல விட்டுருவாங்க. அதனால அவர்கள் கர்ம பந்தனத்திலிருந்து அவர்களுக்கு என்னைக்குமே விடுதலை. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நார்மலான ஒரு கர்ம காண்டால செய்யறவங்க பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பலன்களுக்கு எல்லாமே வந்து பந்தப்பட்டு விடுகின்றார்கள். So although Krishna had no intention of confusing Arjuna by any jugglery words, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்வீட்டா பேசுன மாதிரி இருக்கு, அவர் புரிந்து கொள்ளணும், அவருக்கு அந்த இன்டென்ஷனே கிடையாது. யாருக்கு? பகவானுக்கு. he want to clear. சோ அதாவது அவர் என்ன கொஸ்டின் கேட்கிறாரோ அதுக்கு வந்து ஞானத்தை வந்து வாரி வழங்கிட்டே இருக்காரு. அர்ஜுனா குட் நாட் ஃபாலோ, ஆனா அர்ஜுனருக்கு தான் அதை வந்து ஃபாலோ பண்ண முடியல. இப்ப நாம எல்லாம் கூட அந்த நிலையில தான் இருக்கும். முழுமையாக எல்லாத்தையுமே நம்மளாலையும் புரிந்து கொள்ள முடியறது கிடையாது. சிலது புரிகிறது, சிலது புரியறது இல்லை நமக்கு. எய்தர் பை இனர்ஷியா ஆர் ஆக்டிவ் இன் சர்வீஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயலற்ற தன்மையா இல்லை செயல்படும். சோ எது எனக்கு நன்மை என்பதை நீங்க சொல்லணும்னு சொல்லிட்டு மீண்டும் கேட்கின்றார். ஸ்ரீ பகவானு வாச்ச லோகேஸ்மின் திவி வித்தானிஷ்டஹ புரா புரோக்தா மயானக ஞான யோகேன சாங்கியானாம் கர்ம யோகேன யோகினாம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானும் என்ன சொல்கின்றார், ஐ ஹவ் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் தட் there are two class of men. ஆல்ரெடி நம்ம பகவான் லாஸ்ட் ஸ்லோகங்களே பார்த்தோம் இல்லையா? ஒருத்தவங்க வந்து மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட் மேல அவங்களுடைய மனதை லயித்திருப்பது. சில அடுத்த மனிதர் பாத்தீங்கன்னாக்கா இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்ல இருந்து விடுதலை அடைந்து ஒன்லி ஆன்மீகத்துல மட்டுமே அவர்களுடைய மனதை வந்து லயித்திருப்பது. சோ அது வந்து தன்னுணர்வு பாதை. இது வந்து இந்த உலகத்துல நம்ம இன்னும் பிறவி எடுத்து பந்தப்படுகின்றோம். some are inclined to understand him by empirical philosophical speculation. அதாவது கற்பனைக்கு, அதாவது நம்மளுடைய கற்பனைக்கேற்றவாறு நம்மளுடைய யூகங்கள் எல்லாம் அமைத்து, சோ அதாவது நம்மளுடைய என்ன ஞானத்தை நாம வந்து பெற்றிருக்கின்றோமோ அதற்கேற்றவாறு நம்ம அதை ஸ்பெகுலேட் பண்றது. அண்ட் அதர்ஸ் ஆர் இன்க்ளைன்ட் டு நோ ஹிம் பை டிவோஷனல் ஒர்க். சோ வேறு சிலர் பாத்தீங்கன்னாக்கா பக்தி பாதையில வந்து பகவானுடைய கைங்கரியத்துல வந்து ஈடுபடுதல். சோ பக்தி கைங்கரியத்துல அப்படிப்பட்டவர்கள் தான் தன்னுணர்வு பாதையில வந்து முன்னேறி செல்கின்றார்கள். சோ நார்மலா இருக்கக்கூடிய ஒரு மனிதன் பாத்தீங்கன்னாக்கா இவந்தோ ஞானத்தை எல்லாம் விருது செஞ்சிருந்தாகடோ பக்தியே கலக்காம அவர்கள் செய்யக்கூடிய செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஸ்பெகுலேஷன். இது இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா, அவர்களுடைய கற்பனையுடைய யூகங்களை எல்லாம் அமைத்து அவர்கள் பேசுவார்கள். சோ சாங்கிய யோகம், கர்ம யோகம் ஆர் புத்தி யோகம். சாங்கிய யோகம் என்னன்னாக்கா அனலிட்டிக்கல் ஸ்டடி, அதாவது நான் ஒரு ஆன்மா, உடல் அல்ல அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு கொள்றது, அதனுடைய இயல்புகள் எல்லாமே புரிந்து கொள்வது. சோ இது வந்து சாங்கிய யோகம். ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா பை ஒர்க்கிங் தி பிரின்சிபல்ஸ் ஆஃப் புத்தி யோகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி உணர்வுல ஒன் கேன் பி ரிலீவ்ட் ஃப்ரம் தி பாண்ட்ஸ் ஆஃப் ஆக்ஷன். அதாவது பாத்தீங்கன்னா நாம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள், அதுல இருந்து நம்ம விடுதலை அடையணும்னாக்கா கண்டிப்பாக புத்தி யோகம், அதாவது ஞானம் கலந்த அந்த பக்தியோடு நம்ம வந்து பகவானுக்கு சேவை செய்தல். So one can be relieved from the bond of actions. Furthermore, there is no flaw in the process. அதாவது அவரோட இருமையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் விடுதலை அடைந்திருப்பார்கள். ரிலிஜன், இது ரொம்ப அழகான ஒரு அனாலஜி. மதம், தர்மம், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்னன்னாக்கா ரிலிஜன் வித்தவுட் பிலாசபி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தத்துவம் இல்லாத ஒரு ஆன்மீகம் பாத்தீங்கன்னாக்கா சென்டிமெண்ட் தான் சொல்லுவோம். பிளைண்டா நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இப்ப விளக்கமே இல்லாம, ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா நம்மளால எல்லாமே நமக்கு தெரியாது இல்லையா? சிலதெல்லாம் வந்து பெரியவா ஏதோ சொல்லியிருப்பாங்க, அதை நம்ம பிளைண்டா வீட்டுல ஃபாலோ பண்ணின்னு போவோம். இந்த ப்ரொசீஜர் இது இப்படிதான் செய்யணும் அப்படின்லாம் இருக்கும் இல்லையா? அந்த ப்ரொசீஜர் வந்து எதுக்கு செய்யணும்னு தெரியாது, ஆனா செய்வோம். ஏன்னா நம்ம வீட்டுல பெரியவங்க ஃபாலோ பண்ணாங்க, அதை அப்படியே நம்ம பிளைண்டா ஃபாலோ பண்ணுவோம். அதுதான் வந்து ரிலீஜன் வித்தவுட் பிலாசபி. ஞானமே இல்லாம நாம வந்து பக்தி வந்து பிளைண்டா எடுத்துட்டு போறது வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்டிமெண்டா ஆயிடும். ஆனா அதே வந்து ஒரு பிலாசபி வந்து வித்தவுட் ரிலிஜன் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பக்தியற்றவர்கள் ஆனா ஞானத்துல முன்னேறி இருக்கும் பொழுது இட் இஸ் ஒன்லி மென்டல் ஸ்பெகுலேஷன். நம்ம மனதில கற்பனையில என்னென்ன வரதோ அந்த மாதிரி ஒரு தோன்றலாக அது ஆகிவிடும். அதனால
ரிலீஜன் வித்தவுட் பிலாசபி ஆல்சோ இஸ் டு அன் எக்ஸ்டென்ட் ஓகே, ஏன்னா அவர்கள் பக்தியில்லாது முன்னேறுவாங்க. ஆனா பிலாசபி வித்தவுட் ரிலீஜன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் நன்னிலை அடைய முடியாது. அவர்கள் முழுமை அடையணும்னாக்கா பக்தி பாதையில போனா மட்டும்தான் அவர்களால் முழுமை அடைய முடியும். The philosophers who are sincerely searching after the absolute truth come in the end of Krishna consciousness. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த இப்படிப்பட்ட அந்த ஞானிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா who are sincerely searching about, அதாவது அந்த பரபிரம்மத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அவ வந்து பாத்தீங்கன்னாக்கா they will end in the பக்தி உணர்வுல தான் வந்து அவங்க முழுமை அடைகிறார்கள். The whole process is to understand the real position of the self in relation to the super self. இந்த முழுமையான இந்த பக்தி பாதை என்ன கொடுக்கிறது என்றால் இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன அப்படிங்கிறது வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மையை தான் விளக்குகின்றது. The path of Krishna consciousness is better because it does not depend on purifying the senses by philosophical process. So ஞான யோகத்திலேயோ தியான யோகத்திலேயோ கர்ம யோகத்திலேயோ வந்து நம்ம புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி அதுக்கான பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் நம்ம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. பக்தி செஞ்சோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி இதெல்லாம் தானா வந்து கிளீன் ஆயிட்டே போயிடும். நம்ம மனசுல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வந்து நம்மளை விட்டு தூரமாக விலகி செல்லும். நா கர்மாணம் அனாரம்பான் நைஷ்கர்மியம் புருஷோஸ்னுதே நசா சந்நியாசனாத்யேவ சித்திம் சமாதி கச்சதி. அதாவது பாத்தீங்கன்னா நாட் பை மியர்லி அப்டெய்னிங் ஃப்ரம் ஒர்க் கேன் ஒன் அச்சீவ் ஃப்ரீடம். அதாவது செயலற்ற தன்மையில ஒருத்தருக்கு வந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து உத்தரவாதம் கிடையாது. அவர்கள் பக்தியில ஈடுபட்டிருந்தா மட்டும்தான் கண்டிப்பாக அவர்களால் வந்து முழுமை நிலை அடைய முடியும். பக்தியற்ற நிலையில வந்து வெறும் சந்நியாசத்திலேயே உட்கார்ந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால முழுமையான விடுதலை அடைய முடியாது. nor by renunciation alone can one attain perfection. அதாவது பலன்களை மட்டுமே துரத்தலால் மட்டுமே ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமை அடைய முடியாது. பக்தி இந்த ரெண்டுத்திலுமே பக்தி இருந்தா மட்டும்தான் முழுமை அடைய முடியும். பக்தியற்ற எந்த ஒரு செயலுமே நமக்கு முழுமை அடைய முடியாது. The renounced order of life can be accepted upon by being purified by the discharge of the prescribed form of duties which are laid down just to purify the heart of the materialistic man. So நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியம்னு எடுத்து நாம செய்யும் பொழுது நமக்கு ஆத்ம சுத்தி என்பது கிடைக்கின்றது. சோ அவ்வாறு நமக்கு அந்த ஆத்ம சுத்தி கிடைக்கும் பொழுது நாம கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த துறவம் என்ற அந்த லைஃப்ல வந்து முன்னேறி செல்வதற்கான வழி மார்க்கமும் நமக்கு கிடைக்கின்றது. சோ நெக்ஸ்ட் அதாவது எடுத்தோடனே நம்ம சன்னியாசத்துக்கு போக முடியுமா அப்ரப்ட்லி? கண்டிப்பாக முடியாது இல்லையா? அததான் நம்ம வித்தவுட் பியூரிஃபிகேஷன் நாம ஆத்ம சுத்தி அடையாம சன்னியாசத்துல வந்து முழுமை பெறவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் அதுதான் போலி மனிதன் அப்படின்ற பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம். சோ ஒருத்தர் வந்து காவி உடை எல்லாமே கட்டிண்டு 25 வயசுலயே வந்து காவி உடை கட்டிட்டு பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அந்த சந்நியாசத்தை வந்து பரிபாலிக்கின்றார் என்றால் உள்ளுக்குள்ள அவருக்கு வந்து அந்த காவி உடைக்கான அந்த மகத்துவம் வந்து புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதற்கான நியமங்களை வந்து அவர் வந்து கண்டிப்பாக பரிபாலிக்க வேண்டும். சோ அது எல்லாமே செஞ்சா மட்டும்தான் அந்த சந்நியாசத்துல அவர்களால் முழுமை அடைய முடியும். அது செய்யாம பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாமே அவங்க வந்து அதாவது எல்லாத்தையுமே அதாவது சம்சாரமே வேணாம் சன்னியாசின்னு சொல்லிட்டு காவியை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த உலக செயல்கள் எல்லாத்திலுமே அவர்கள் எல்லாமே முழு மனதோடு ஈடுபட்டிருந்தால் அது உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா போலி மனிதன் என்று கூறப்படுகின்றார்கள். சோ வித்தவுட் பியூரிஃபிகேஷன் சந்நியாசம் வந்து முழுமை அடையணும்னாக்கா ஆத்ம சுத்தி என்பது மிகவும் முக்கியம். சோ இந்த ஆத்ம சுத்தி இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து இந்த சந்நியாசத்தை வந்து அந்த சந்நியாசத்திற்கு உரிய அந்த நியமங்களோட நம்மளால எடுத்து செல்ல முடியும். இல்லை என்றால் அதுவும் டிஸ்ட்ராக்ஷன் தான். ஸ்வல்பம் அபியச தர்மஸ்ய திராயத்தே மகாபாயத்தே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம வந்து கைங்கரியமா நினைச்சுன்னு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பக்தி உணர்வோடு செய்யும் பொழுது பிற்காலத்துல நமக்கு சொல்பம் அபியச அந்த சிறு சேவை கூட பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தையும் நாம பரிபாலிக்கும் பொழுது நம்ம பிற்காலத்துல வரக்கூடிய திராயத்தே மகாதோ பாயத், அதாவது பிற்காலத்துல வரக்கூடிய பேர் ஆபத்துல இருந்து நம்மள நாம ரட்சித்துக் கொள்கின்றோம். Even the slight performance of such principle enables one to overcome great difficulties. கடினமான சூழ்நிலைகளை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி வெளியில வர்றதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கின்றது.
नाहि कश्चित् क्षणां ये अपि जातु तिष्ठये अकर्माकृत् कार्यते हे अवश्य कर्मा सर्व प्रकृतिजैर्गुणैः. So all men are forced to act helplessly according to the impulses born of the modes of material nature. நாம இந்த உலகத்துல இந்த 3 குணங்களோட ஐக்கியமா இருக்கிறவங்க தான். சோ நம்மளுடைய செயல்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களால வந்து செயலாற்றப்படுகின்றது. ஹெல்ப்லெஸ்லி அதை நாம செயல்படுத்துறோம்னு நினைக்க கூடாது. நமக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை அந்த குணாதிசயத்தினுடைய நேச்சர் பொறுத்து ஒரு செயலை வந்து சத்துவத்திலும் நம்ம வந்து எடுத்துட்டு போக முடியும், ரஜோலியும் எடுத்துட்டு போக முடியும், தம்சிக்லையும் எடுத்துட்டு போக முடியும். சோ நம்ம கிட்ட எந்த குணம் மேன்மையாக இருக்கின்றதோ அந்த குணத்திற்கான இயல்புல நம்ம வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம் நம்ம. therefore no one can refrain from doing something and not even for a moment. ஒரு க்ஷணம் கூட நம்மளால வந்து எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாம இருக்கவே முடியாது. சதா சர்வகாலமும் ஏதோ ஒண்ணு நம்ம மனசுலயும் சரி, தாட் ப்ராசஸோ இல்ல இன்டர்னலி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஏதோ செயல்பட்டு இல்ல பிசிக்கலியும் நம்ம வந்து செயல்பட்டுட்டேதான் இருக்கும். இட் இஸ் த நேச்சர் ஆஃப் த சோல் டு பி ஆக்டிவ். ஸோ அதாவது ஏன்னாக்கா இந்த ஆத்மா இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் அந்த கான்சியஸ்னஸ் அதாவது உணர்வு இருக்கிற வரைக்குமே இந்த செயல்பாடுகள் நடந்துட்டே இருக்கும். ஸோ வித்தவுட் த பிரசன்ஸ் ஆஃப் தி ஸ்பிரிட் சோல், இந்த ஆத்மா இல்லாம இந்த மெட்டீரியல் பாடி cannot மூவ். இந்த உடல் வந்து நகரவே முடியாது. the body is only a dead vehicle. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜடம் இது, டு பி ஒர்க்ட் பை த ஸ்பிரிட் சோல். இந்த ஆத்மா இதுல வந்து குடிக்கொண்ட பிறகுதான் இது செயல்படுகின்றது. இந்த ஆத்மா இந்த உடல்ல விட்டு சென்ற பிறகு இந்த உடல் வந்து டெட் பாடி தான், விச் இஸ் ஆல்வேஸ் ஆக்டிவ். ஸோ தாயின் கருல வந்து உள்ள வந்த பிறகு இந்த பூமியை விட்டு போகக்கூடிய அந்த க்ஷணம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு க்ஷணம் கூட அது வந்து சைலண்டா இருக்கிறது கிடையாது. அது எப்பவுமே வந்து ஆக்டிவா இருந்துட்டே இருக்கும். So such a spirit soul has to be engaged in the good work of Krishna consciousness. So அப்படிப்பட்ட நல்ல அந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி உணர்வுல நாம எடுத்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு நன்மையை வழங்கும். அதர்வைஸ் இட் வில் பி லைக் மாயையில நம்ம கட்டுண்டவர்களாக ஆகிவிடுகின்றோம். ஸ்ரீமத் பாகவதத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா त्वक्त्वा स्वधर्मं चरणाम्बुजं हरेर् भजान् अपक्यो अथ पते तदोयति यत्र क्वा वा भदरम् अभूत् अमुष्य किं कावार्ता आप्तो भजाथं स्वधर्मता. ஸ்வதர்மம் என்றால் நம்மளுடைய அதாவது சுய தர்மம். நம்ம ஸ்வா மீன்ஸ் நம்மளதே. ஸோ if someone takes to Krishna consciousness, அதாவது ஒருத்தர் கடவுள் உணர்வுல வந்து லைத்திருக்கிறார்கள் என்றால், even though he may not follow the prescribed duties in shastras, சாஸ்திரங்கள்ல சொன்னது பிரகாரம் வந்து அவனால அனைத்து சாஸ்திரங்களையுமே ஃபாலோ பண்ண முடியல என்றாலும், அதுக்கப்புறம் வந்து அதை எக்ஸிக்யூட் த டிவோஷனல் சர்வீஸ் ப்ராப்பர்லி, பக்தி உணர்வும் அவனால முழுமையாக வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியலன்னாலும், even though he may fall down from the standard, மீண்டும் தவறி இங்கே விழக்கூடிய தன்மையில இருந்தாலும், there is no loss or evil for him. அதாவது அவருக்கு எந்த விதமான லாப நஷ்டங்களும் கிடையாது. But if he carries out all the injunctions for purification in the சாஸ்திராஸ், நம்ம ஆத்ம சுத்திக்கு நம்ம அந்த சாஸ்திரங்களை உபயோகப்படுத்தும் பொழுது what does it avail him if he is not Krishna consciousness? அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து பக்தி சேவையில அவன் இல்லை என்றால் அவன் என்ன அவனுக்கு கிடைக்கும் அப்படிங்கறதான் ஒரு கொஸ்டின் மார்க்கா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அல்டிமேட் கோல் என்னன்னாக்கா we have to become Krishna consciousness. ஸோ நாம எந்த ஒரு செயலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபாலோ பண்றோம்னாக்கா அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். பக்தி தான் நம்ம பகவத்கீதையினுடைய நோக்கமே. அந்த பகவத்கீதையினுடைய நோக்கத்தை வந்து நம்ம கண்டிப்பாக உபயோகப்படுத்தணும். ஸோ விச் இஸ் இல்லை என்றால் நம்ம எல்லாமே ஒரு ஃபெயிலியூர் தான். कर्मेन्द्रियाणि संयम्य यास्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचार च उच्यते. மித்யாச்சாரா அப்படின்னாலே பாத்தீங்கன்னாக்கா போலி மனிதன் அப்படின்னு பேர். ஒன் ஹூ ரெஸ்ட்ரெயின்ஸ் த சென்சஸ் அண்ட் ஆர்கன்ஸ் ஆஃப் ஆக்ஷன், அதாவது யார் ஒருவர் புலன்களையும் அதனுடைய அதாவது செயல்களையும் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா செயல்படாமல், அந்த இப்ப கண்ணு வந்து பார்க்கணும், காது கேட்கணும் இல்ல, அந்த மாதிரி ஒரு இதுல வந்து இருக்கக்கூடிய தத்தம் வேலைகளை வந்து செஞ்சுட்டே இருக்கும் இல்லையா அந்த புலன்கள். ஆனா அது எல்லாத்தையுமே வந்து கட்டுக்குள்ள எடுத்துட்டு வரக்கூடிய அந்த தன்மை. பட் whose mind dwells in sense objects, வெளிப்புற தோற்றத்துல மட்டும்தான் அவங்க அப்படி ஒரு ரெப்ரசன்டேஷன் காட்டிக்குவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு ஆசைகள் எல்லாமே உண்டு. அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாயையில் கட்டுண்டு
கட்டுண்டவர்கள் ஆகின்றார்கள். அவர்கள் வந்து அப்படிப்பட்டவர்களை போலி மனிதன் என்று சொல்லப்படுகின்றது. There are many pretenders who refuse to work in Krishna consciousness. அதாவது பாத்தீங்கன்னா நிறைய பேர் உண்டு, பக்தி உணர்வுல செயல்படாம இருக்கிறதுக்கு அதை ஒத்துக்காதவங்க நிறைய பேர் உண்டு. மேக் ஷோ ஆஃப் மெடிடேஷன், சும்மா உட்காந்து பாத்தீங்கன்னாக்கா தவம் பண்றன்ற ஒரு இது பாவலா காட்டிக்கிறது. விச் ஆக்சுவலி dwelling within the mind upon sense enjoyment. ஸோ அப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலநோக்கு செயல்கள் புலன்ப செயல்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா தங்களை அவர்கள் ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். ஃபார் சென்ஸ் என்ஜாய்மெண்ட் ஒன் கேன் ஆக்ட் இன் எ கெப்பாசிட்டி ஆஃப் சோஷியல் ஆர்டர். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சோஷியல் ஆர்டர் நமக்கு தெரியும், பிராமண சத்திரிய வைஷ்ய அண்ட் சூத்ரா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆசிரமம் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வனப்பிரஸ்தன் அண்ட் சந்நியாசம். ஸோ இந்த நிலைகள், அதாவது நம்ம பிரம்மச்சரியத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பாக இல்லிசிட் ரிலேஷன்ஸ் எப்பவுமே செய்யக்கூடாது. கிரகஸ்தனா இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா வெறும் தன்னுடைய மனைவி மட்டும்தான் ஒரு தாம்பத்திய, மற்றபடி பிற பெண்மணிகளை பார்த்தால் கூட அவர்கள் எல்லாம் தாய் என்ற அந்த உணர்வுல தான் பார்க்கணும்னு பின்னாடி வரக்கூடிய ஒரு ஸ்லோகங்கள்ல வர்றது அப்ப நம்ம பார்க்கலாம். அதே மாதிரிதான் கேம்பிளிங் பாத்தீங்கன்னா சூதாட்டம் என்பது தவறு. ஸோ இந்த மாதிரி வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்தந்த இதுக்கு வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி வனப்பிரஸ்தன் பாத்தீங்கன்னாக்கா 90% அவன் 50 வயதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கம்பல்சரியா வந்து பக்தியில தான் நம்ம வந்து மெஜாரிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்புறம் சந்நியாசம் என்னும் வரும்பொழுது நம்மளுடைய இந்த பௌதீக பந்தங்கள்ல இருந்து நம்மள வந்து விடுதலை செஞ்சுக்கணும். ஸோ இந்த ரூல்ஸ் எல்லாமே நம்ம வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்படி நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுதுதான் ஆத்மாவும் சுத்திகரிக்கும் அந்த செயல்ல வந்து ஈடுபடுகின்றது. அவ்வாறு நம்ம செய்ய தவறிட்டாக்கா மீண்டும் இந்த உலகத்துல நம்ம வந்து பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்துல வந்து கண்டிப்பாக வந்து நாம சுழன்ண்டே தான் இருப்போம் நம்ம வந்து. ஸோ ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் மஸ்ட் பி எ கிரேட் சீட்டர் ஈவன் தோ ஹி ஸ்பீக்ஸ் ஆஃப் பிலாசபி. அதாவது நான் தத்துவம் பேசுறவனாக இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள ஐ ஒன்லி வில் நோ வாட் லெவல் ஐ எம் ஃபாலோயிங் என்றது எனக்கு மட்டும் தான் தெரியும் இல்லையா. வி ஹாவ் டு ஆல்வேஸ் செக், நம்மள நாமளே வந்து பாத்தீங்கன்னா எவாலுவேட் பண்ணிட்டே இருக்கணும். நாம் எந்த நிலையில இருக்கோன்றது வந்து அப்ப அந்த மாதிரி எவாலுவேஷன் பண்ண நாம எங்கே தவறு இழைக்கின்றோம் என்பதை புரிந்து கொண்டால் அதை மீண்டும் அது செய்யாத போகக்கூடிய அந்த தன்மைக்கு நம்ம வந்து நம்மள நாம எடுத்துட்டு போகணும். ஆனா அவ்வாறு செய்யாமல் பாத்தீங்கன்னாக்கா மனம் போன போக்குல வந்து நடந்து கொள்றவங்க வந்து பாத்தீங்கன்னா வெளிப்புறம் எல்லாமே ஒரு துறவியாக அவர்கள் ரெப்ரசன்ட் பண்ணாலும் உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக பந்தத்திலிருந்து அவர்கள் விடுதலை அடையவில்லை என்றால் அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றார்கள். வெறுமனே ஊருக்கு மட்டும்தான் அவர் வந்து ஒரு சந்நியாசம், ஆனா உள்ளுக்குள்ள அவர் வந்து எந்தவித பிரம்மச்சரியத்தையோ எதையுமே அவர் வந்து கடைபிடிப்பது கிடையாது. எஸ்த்வ இந்திரியாணி மானசா நியம் யாராபதே அர்ஜுனா கர்மேந்திரியை கர்ம யோகம் அசக்தாஷா விசிஷ்யதே. On the other hand, he who controls the senses by the mind and engages his active organs in works of devotion without attachment is by far superior. ஸோ இன்னொரு புறம் நாம் பார்க்கும் பொழுது யார் ஒருவர் தன்னுடைய புலன்களையும் மனதையும் எல்லாத்தையுமே வந்து கட்டுப்படுத்தி அண்ட் என்கேஜஸ் இஸ் ஆக்டிவ் ஆர்கன்ஸ், அதாவது இந்த புலன்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆக்டிவா தான் இருக்கிறது. தூங்கிட்டு இருக்கும் பொழுது மட்டும்தான் நம்ம வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாது, ஆனா விழித்திருக்கும் பொழுது இந்த புலன்களுடைய செயல்கள் நமக்கு எல்லாமே தெரியும் இல்லையா. ஸோ அது எல்லாமே வந்து மடை மாற்றி நாம வந்து பக்தி உணர்வுல நாம எடுத்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு பலன்கள் மேலும் பற்றற்று. ஸோ ஹீ இஸ் கன்சிடர்ட் ஆஸ் அ சுப்பீரியர். அதாவது சூடோ டிரான்ஸ்லேஷனாக்கா ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் போலி மனிதன், அதாவது பாத்தீங்கன்னா சூடோ மீன்ஸ் சம்திங் விச் இஸ் வெளிப்புறமா பார்க்கும்பொழுது இருக்கிற மாதிரி தோணும், ஆனா உள்ளுக்குள்ள அது கிடையாது. இப்போ நான் வந்து வெளிப்புறம் பார்க்கும்பொழுது காவி உடை போட்டுட்டு நான் இங்க உட்காந்துட்டு இந்த பிரவோச்சனம் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ யூ வில் ஹாவ் சம் விசிபிலிட்டி, ஓகே இவங்க வந்து முற்றும் எல்லாத்தையுமே திறந்துருக்காங்க அப்படின்ற அந்த உணர்வு நமக்கு வரும் இல்லையா. ஸோ வெளிப்புறமா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ வில் பி பிரிட்டெண்டிங், ஆனா உள்ளுக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா நானும் இன்னும் அதுல இருந்து இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நான் விடுதலை அடையவே கிடையாது. அந்த மார்க்கத்துல நான் கண்டினியூ பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து சூடோ டிரான்ஸ்டென்டலிஸ்ட் அப்படின்ற பெயர் ஆக்சுவலி. அதாவது வெளிப்புற தோற்றத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக தோற்றம் இருந்தாலும் உட்புறம் பாத்தீங்கன்னாக்கா பௌதிக இயற்கையோட பாத்தீங்கன்னாக்கா ஐக்கியமாக இருப்பவர்கள். ஸோ இட் இஸ் ஃபார் பெட்டர் டு ரிமைன். ஸோ
ஸோ அந்த மாதிரி நம்ம பிரிட்டன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா. அதுக்கு நம்ம நார்மலான ஒரு மனிதனாவே இருந்துட்டு நார்மலான ஒரு செயல்களை செய்துட்டே போகலாம் இல்லையா. அந்த நடிப்பே நமக்கு தேவையில்லை, பிரிட்டென்ஷனே தேவையே இல்லை. ஸோ எக்ஸிக்யூட் ஒன்ஸ் ஓன் பிசினஸ் அண்ட் எக்ஸிக்யூட் த பர்பஸ் ஆஃப் லைஃப் விச் இஸ் get to free from the material bondage and enter into the God kingdom of God. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப நிஷ்காம கர்மயோகத்துல நம்மளை ஈடுபடுத்தி கொண்டோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நாமளும் ஒரு நாளைக்கு வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு செல்கின்றோம். சோ அதை விட நம்ம வந்து இந்த சந்நியாசம் வாங்காம ஒரு கிரகஸ்தனா இருந்துட்டே நம்ம இந்த செயல்களை எல்லாம் செய்யலாம். So a householder can also reach his destination by regulated services in Krishna consciousness. So self-realization, one can live a controlled life as prescribed in the சாஸ்திரங்கள் பிரகாரம் நாம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நெறிமுறைகளை வந்து எப்படி எடுத்துட்டு போகணும் ஒரு கிரகஸ்தன் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதை நாம வந்து ஃபாலோ பண்ணணும். அண்ட் கண்டினியூ கேரிங் அவுட் இஸ் பிசினஸ் வித்தவுட் அட்டாச்மெண்ட். ஸோ அந்த செயல்களை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பில் இன்றி, அதாவது நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு வீட்டுல சேவகம் பண்றோம்னாக்கா அவங்க நாளைக்கு நம்மளை பாத்துக்குவாங்கன்னு நினைச்சிட்டு செய்யக்கூடாது, அது தவறு. that only the love and affectionனால நாம அவங்களுக்கு ஒரு கைங்கரியம் செய்கின்றோம். So it is our duty அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம செய்யணும். In that way it will progress. Yes. நியதம் குரு கர்மாத்வம் கர்ம ஜாயோ யே அகர்மணஹ ஷரீராயாத்ராபி சாதே நா பிரசித்யே அகர்மணஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பர்ஃபார்ம் யுவர் பிரிஸ்கிரைப்ட் டியூட்டி, உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நீ செய்வாயாக. For action is better than inaction. செயலற்ற தன்மை விட செயல்படுவதே சால சிறந்தது. A man cannot even maintain his physical body without. அதாவது பாத்தீங்கன்னா இந்த உடலை கூட நம்மளால பாதுகாக்க முடியாது. நம்ம செயலற்ற தன்மையில போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உடலுக்கும் நம்மளால ரட்சிக்க முடியாது. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராமணனாக இருந்தால் பிராமணனுக்கு என்ன பிரிஸ்கிரைப் டியூட்டியோ அது பண்ணணும், சத்திரியனாக இருந்தால் சத்திரியனுக்கு என்ன பிரிஸ்கிரைப் டியூட்டியோ அதை பண்ணணும் இல்லையா. சோ அதுதான் இங்க பாக்குறோம். performed prescribed duties as set for the Kshatriyas. அர்ஜுனன் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போறேன்னாக்கா அது வந்து அக்செப்டன்ஸ் கிடையாது. being a Kshatriya, being an administrator, அவர் வந்து கண்டிப்பாக போர் புரிந்துதான் ஆக வேண்டும். Such activities gradually cleanse the heart of mundane man and free from all material contaminations. So ஒருவருக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா பந்தங்களிலிருந்து விடுபடுகின்றார், ஆத்ம சுத்தியும் அவர்களுக்கு கிடைக்கின்றது இல்லையா. அதாவது இந்த செயல் புரிந்தோம் என்ற மன நிறைவு வரும் பொழுதே பாத்தீங்கன்னாக்கா அதுலயே நமக்கு ஒரு திருப்தி இல்லையா. சோ தேவையற்ற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளை விட்டு விலகுகின்றது. After all, one has to maintain one's body and soul together by some work. சில ஏதாவது ஒரு செயல்பாடு செஞ்சா மட்டும்தான் நம்ம இந்த உடலோ ஒட்டின்னு இருக்கக்கூடிய ஆன்மாவையும் நம்மளால வந்து காப்பாற்றி கொள்ள முடியும். சோ நம்ம எந்த ஒரு செயலற்ற தன்மையில நம்ம சதா சர்வ காலம் உட்கார்ந்து இருந்தோம்னு வச்சுக்கோம், இந்த உடலை நம்மளால ரட்சித்துக் கொள்ளவே முடியாது. Work should not be given up capriciously. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதர்மமாக நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய செயல்களை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. அதாவது செயல்படுவதற்கு நம்ம வந்து லேசினஸா இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவாய்ட் பண்றதுக்காக நம்ம வந்து நம்மளுடைய கர்மங்களை நாம என்னைக்குமே வந்து தவிர்க்கவே கூடாது. வித்தவுட் பியூரிஃபிகேஷன் ஆஃப் மெட்டீரியலிஸ்டிக் ப்ரொபென்சிட்டிஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஆத்ம சுத்தி செய்யணும்னாக்கா நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல பற்றில்லாத அதன் பலன்கள் மேல் பற்றட்டு செய்யும் பொழுதுதான் நமக்கு ஆத்ம சுத்தி கிடைக்கும் இல்லையா. சோ அதனால வந்து அந்த நிலை அடையிற வரைக்குமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து நம்ம கண்டிப்பாக தவிர்க்கவே கூடாது. ஆக்சுவலி யஜ்ஞார்த்தா கர்மணோ யத்ர லோகாயம் கர்ம பந்தனஹ தத் அர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்கா சமாச்சரஹ. So work done as a sacrifice for Vishnu has to be performed. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை வந்து பகவானுடைய கைங்கரியம் அவருக்காக இதை நம்ம வந்து செய்கின்றோம். as a sacrifice என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒரு யஜ்ஞமாக செய்யறது ஆக்சுவலி. ஸோ அதர்வைஸ் ஒர்க் பைண்ட்ஸ் ஒன் டு திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட். அதை வந்து ஒரு தியாகமா நினைச்சு நம்ம செய்யலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதனுடைய விளைவுகளால நாம வந்து பந்தப்படுகின்றோம். ஸோ பர்ஃபார்ம் யுவர் பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் ஃபார் இஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதாவது பகவானுடைய திருப்திக்காக நாம வந்து செயல்படணும். அண்ட் இன் தட் வே யூ வில் ஆல்வேஸ் ரிமைன் அன்அட்டாச்ட் அண்ட் ஃப்ரீ ஃப்ரம் த பாண்டேஜ். ஸோ அந்த முறையில நாம நம்மளுடைய கைங்கரியங்களை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய செயல்களிலிருந்து நாம வந்து பந்தப்படும். வி ஆர் ஆல் கெட்டிங் ஃப்ரீடம். நம்ம செய்த செயல்களுடைய விளைவுகளிலிருந்து நமக்கு எதுவுமே பந்தப்படுவதும் கிடையாது,
that will always remain unattached. So and then free from the materialistic bondage. So யஜ்ஞம் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் வந்து மகாவிஷ்ணுவை குறிக்கின்றது, ஆர் sacrificial performances அப்படின்னு சொல்றாங்க. All sacrificial performances are also meant for the satisfaction of the Lord Vishnu. நம்ம எந்த பூஜை புனஸ்காரங்கள் எது செஞ்சாலுமே அது பகவானுடைய திருப்திக்காக செய்கின்றோம் அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுட்டு நம்ம செய்யணும். ஸோ யஜ்ஞம் யக்னோ வை விஷ்ணுஹ வேதத்திலே சொல்லியிருக்கக்கூடியது என்னக்கா, அனைத்து கடமைகளையுமே நம்மளுடைய கடமைகள் எல்லாமே வந்து யஜ்ஞமாக நினைத்து பகவானுக்காக செய்கின்றோம் நினைச்சு நம்ம செய்யணும். ஸோ அது வந்து டைரக்டாவே நம்ம பகவானுக்கு அர்ப்பணிக்கின்றோம் என்ற அர்த்தம். ஸோ அவ்வாறு செய்யும் பொழுது பகவானு திருப்தி கொள்கின்றார். ஸோ நமக்குன்னு நம்ம திருப்திக்காக எந்த செயலும் செய்யக்கூடாது. வர்ணாஸ்மரச்சரவதா புருஷேனஹ பராக புமம் விஷ்ணோர் ஆராத்யதே. இதுதான் வந்து அது மேல சொன்ன அந்த இதனுடைய மீனிங் அதுதான். எந்த ஒரு செயலுமே யஜ்ஞமாக நினைத்து கொண்டு பகவானுக்காக செய்கின்றோம் நினைச்சுட்டு நம்ம செய்யணும். ஸோ அவ்வாறு நாம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அது பகவானுக்கு அவருடைய திருப்திக்காக வந்து செய்யப்படுதல், அது அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்தி அளிக்கின்றது. we have to satisfy Lord Vishnu. நம்முடைய செயல்கள் அனைத்துமே யஜ்ஞமாக செய்து அவருக்கு நாம சமர்ப்பணம் செய்யணும். அதுதான் விஷ்ணு புராணத்துல சொல்லியிருக்காங்க. நத்திங் ஷுட் பி பர்ஃபார்ம் ஃபார் த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். நம்மளுடைய சுய புலன் திருப்திக்காக நம்ம எந்த ஒரு செயலுமே செய்யக்கூடாது. அண்ட் எவ்ரி திங் ஷுட் பி டன் இன் த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆஃப் த லார்ட். திஸ் பிராக்டிஸ் வில் நாட் ஒன்லி சேவ் ஒன் ஃப்ரம் த ரியாக்ஷன். அதாவது அந்த செயலினுடைய நன்மை தீமையான விளைவுகளுக்கு நம்ம பந்தப்படுத்துவதும் கிடையாது. பட் வில் கிராஜுவலி எலிவேட் இன்டு த, அதாவது பாத்தீங்கன்னா ஆன்மீக அந்த தளத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மேலும் மேலும் முன்னேறி செல்கின்றோம் ஆக்சுவலி, விச் அலோன் கேன் ரைஸ் டு த, அதாவது வைகுண்டத்திற்கு போகக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு நம்ம செல்கின்றோம். சஹா யஜ்ஞ பராஜா ஸ்ருஷ்ட்வா புருவோச்சா பிரஜாபதிஹி அனேனா பரா பிராஸ்விஷ்யதாவ்யம் ஏஷோ வதிஷ்டிஷ்ட காமாதுகா. ஸோ இந்த பிகினிங் ஆஃப் கிரியேஷன், படைக்கப்படும் பொழுது இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் படைக்கப்பட்ட பொழுது the Lord of all creatures, அதாவது அனைத்தையுமே படைத்த பகவான் sent four generations of men and demigods along with the sacrifices of Vishnu. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம விஷ்ணுவுக்கான யஜ்ஞங்கள் எல்லாத்தையுமே வந்து நமக்கு அமைச்சிருக்கார். அதாவது நம்மள எல்லாருமே ரட்சிப்பதற்காக நம்ம தேவர்களையும் கொடுத்தார், மனிதர்களையும் கொடுத்தார். அதோடு சேர்த்து விஷ்ணுவுக்கான யாகங்கள் என்னன்றதையும் நமக்கு வந்து கொடுத்திருக்கார். அண்ட் he said, be thou happy by this யஜ்ஞா. யஜ்ஞங்கள் செய்து நீங்க எல்லாருமே சுகமாக இருங்கள். ஒருவர் இந்த யஜ்ஞம் செய்வதால் அவர்களுக்கு ஆத்ம சுத்தியும் கிடைக்கின்றது இல்லையா? அதனால் இதெல்லாம் யஜ்ஞங்கள் செய்து விஷ்ணுவுக்கான யஜ்ஞங்கள் செய்து நாம் எல்லாருமே சந்தோஷமோடும் திருப்தியோடும் இருக்கணும்ன்றதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து இந்த யஜ்ஞங்கள் எல்லாமே நமக்கு அனுப்பியிருக்கின்றார். சோ வேதங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா அண்டர்ஸ்டாண்ட் திஸ் எட்டர்னல் ரிலேஷன்ஷிப். பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்க? வேதைஷ்ட சர்வைர் அகம் ஏ வேதயக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா லார்ட் சேஸ் பர்பஸ் ஆஃப் த வேதா, அதாவது வேதங்களுடைய அதாவது இலக்கு என்ன, அதாவது அதனுடைய காரணம், அதாவது எதுக்காக இந்த வேதங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சு கொள்ளணும். டு அண்டர்ஸ்டாண்ட் ஹிம், அவரை பற்றிய ஞானத்தை நாம புரிந்து கொள்வதுதான் வேதங்களினுடைய நோக்கம். இந்த வேதிக் ஹிம்ஸ் இட் இஸ் செட் பதிம் விவஸ்வாயாத்மேஸ்வரம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா லார்ட் ஆஃப் த லிவிங் என்டிட்டிஸ் இஸ் தட் இஸ் த பகவான், தட் இஸ் த லார்ட் விஷ்ணு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அனைத்து உயிர்வாழிகளினுடைய பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் யார் என்றால் மகாவிஷ்ணு அப்படிங்கறது வந்து நாம வந்து தெரிஞ்சுக்கணும். சுக்வதேஷ் கோஸ்வாமி பாத்தீங்கன்னாக்கா பகவானை பதி அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலி ஷியா பதிர் யஜ்ஞா பதிர் பிரஜாபதிர் தியாம் பதிர் லோகாபதிர் தராபதிஹி பதிர் கதஸ்தி சாந்திகா விஷ்ணி சத்தத்வம் சாத்தத்வம் பிரதிஷ்டிதா மே பகவான் சாதம் பதி. பதி என்று பாத்தீங்கன்னாக்கா சொல்றார். பதி மீன்ஸ் த லார்ட். சோ பதி பிரஜாபதி அப்படின்னாக்கா பகவான், அதாவது லார்ட் விஷ்ணுவை வந்து குறிக்கின்றது. சோ த லார்ட் கிரியேட்டட் திஸ் வேர்ல்ட். இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் படைத்தவர் அவர்தான். ஃபார் த கண்டிஷன் சோல், எதுக்காக படைத்தார் என்றால் இங்க இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் எல்லாமே இங்க வந்து யஜ்ஞங்கள் எல்லாம் செய்து பகவானுடைய திருப்தி, அவருடைய திருப்திக்காக செய்து
அவரிடம் பாத்தீங்கன்னாக்கா so that while in the material world they can live very comfortably without anxiety. அதாவது நமக்கு ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, கோபம் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே அழுக்குதான் நம்ம உடல்ல இல்லையா. இது எல்லாத்தையுமே வந்து தூய்மைப்படுத்தணும்னாக்கா யஜ்ஞம் என்பது மிகவும் அத்தியாவசியமானது. அதுதான் விஷ்ணுக்கான யஜ்ஞங்கள் எல்லாமே வந்து பகவான் வந்து விளக்கியிருக்கின்றார். சோ ஒரு யஜ்ஞம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஆத்ம சுத்தியை கொடுக்கின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சங்கீர்த்தன யஜ்ஞம் கூட அதே மாதிரிதான். பகவானுடைய நாம ஸ்மரணங்களை நம்ம சொல்ல சொல்ல நம்ம ஆத்ம சுத்தியும் நமக்கு வருகின்றது. கிருஷ்ணம் வர்ணம் த்விதிக்ஷா சரணம் சங்கோ சங்கோ பாங்கக்ஷர பிரதா பர்ஷதம் யக்ஞைஹ சங்கீர்த்தன பிராயேர் யஜந்தேஹுஷு மேதஷஹ. அதாவது இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா people who are endowed with sufficient intelligent, அதாவது பாத்தீங்கன்னாக்கா யாருக்கு அந்த உண்மையா உன்னதமான அந்த நாலேஜ் இருக்காங்களோ will worship the Lord. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஞானத்துல வந்து முழுமை பெற்றவர்கள், அதுல வந்து திளைத்திருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே பகவானை வந்து சேவிப்பார்கள். who is accomplished by his associates, அவர்கள் அவரோட சேர்ந்து அவருடைய இதுவும் படையும் வந்து இருக்கும் இல்லையா. கோபியர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சுத்திகள், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவரோடு இருக்கக்கூடியவர்கள் தான். பை பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் சங்கீர்த்தன யக்ஞம், அதாவது பாத்தீங்கன்னா பகவானுடைய நாமஸ்மரணங்களை வந்து சொல்வது. தேவான் பாவயாத்ம பாவயாத்தேனனே தாதேவ பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்தாக ஸ்ரேயா பரம் அவப்யதா. பாத்தீங்கன்னாக்கா நம்ம இதுல வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து தேவர்கள் being pleased by the sacrifices, நாம செய்யக்கூடிய யஜ்ஞங்களால் பாத்தீங்கன்னாக்கா தேவர்கள் எல்லாம் மகிழ்ந்து will also please you, அதாவது பாத்தீங்கன்னா நம்மளையும் அவங்க வந்து திருப்தி செய்கின்றார்கள். thus nourishing one another, ஒருவருக்கொருவர் பாத்தீங்கன்னாக்கா திருப்தி அடையும் பொழுது there will be a region of general prosperity for all, அனைவருக்குமே நன்மை பயக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து எல்லாருக்கும் கிடைக்கின்றது. நாம செய்யக்கூடிய யஜ்ஞங்களால் தேவர்கள் மகிழ்கின்றார்கள், யஜ்ஞங்களால் மழை தோற்றுவிக்கப்படுகின்றது. அதனால நமக்கும் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து விளைச்சல் வருகின்றது, உணவு வருகின்றது. உணவு தான் நம்ம பிரசாதமாக பகவானுக்கு படைத்து நாம் உண்கின்றோம். இதுதான் இந்த யாக சக்கரத்தினுடைய இது. ஸோ த டெமிகாட்ஸ் ஆர் எம்பவர்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஆஃப் மெட்டீரியல் அஃபேர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்ல சக்தி வாய்ந்தவர்கள், அதாவது தேவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையை வந்து ரட்சிப்பவர்கள் அவர்கள் எல்லாமே. அதாவது காற்று, அதுக்கப்புறம் வந்து பிரகாசம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நீர், அதுக்கப்புறம் வேறு சில வரங்கள் எல்லாமே கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மாவுக்கும் வந்து இந்த உடலுக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஆர் இன்ட்ரெஸ்டட் டு த டெமிகாட்ஸ், அவர்களால் வந்து வழங்கப்படுகின்றது. their pleasure and displeasures are dependent on the performance of yagnas by the human beings. பக்தியோடு ஸ்ரத்தையோடு செய்யும் பொழுது அவர்களை மகிழ்விக்கிறோம். சோ அதே வந்து நம்ம பாத்தீங்கன்னாக்கா பக்தியற்ற ஏதோ கடமைக்காக செய்வது வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே அந்த யக்ஞம் முழுமை அடைவதும் கிடையாது, அதனால தேவர்களும் திருப்தி அடைவதும் கிடையாது. some of the yagnas are meant to satisfy particular demigods, but even in so doing Lord Vishnu is worshipped in all yagnas as a chief beneficiary. அது அனந்தா, அச்சுதா அண்ட் கோவிந்தா. இது கண்டிப்பாக இந்த நாமங்களை நம்ம வந்து விஷ்ணவே நமக விஷ்ணவே நமக விஷ்ணவே நமக. சோ இந்த மந்திரம் வந்து கண்டிப்பாக ஒரு யஜ்ஞம் செய்யும் பொழுது நம்ம கடைசியில இது சொல்லக்கூடிய ஒன்றுதான். இது நீங்க அப்சர்வ் பண்ணணும். சோ அனைத்துமே வந்து அவருக்கு தான் போய் சேர்கிறது. வேறு பிற தேவர்களுக்கு செய்யக்கூடிய இப்ப கணபதி ஹோமமே பண்றனாலும் கணபதி வந்து நம்ம எல்லாமே சொல்லிட்டு இறுதியில வந்து அந்த அச்சுதாய நமக கோவிந்தா நமக விஷ்ணவே நமக விஷ்ணவே நமக நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். ஏன்னா அது எல்லாமே அவருக்கு போய் சேர்கின்றது, யக்னேஸ்வரனுக்கு போய் சேர்கின்றது. இட் இஸ் ஸ்டேட்டட் தட் ஆல்சோ இன் பகவத்கீதா கிருஷ்ணா இன்செல்ஃப் இஸ் த பெனிஃபிஷரி ஆஃப் ஆல் கைண்ட் ஆஃப் யக்னா. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரமனின் திருப்திக்காக தான் அனைத்து யக்னங்களுமே செய்யப்படுகின்றன. போக்தாராம் யக்ன தபசாம், ஸோ சர்வலோக மகேஸ்வரம் அப்படிங்கிறது ஒரு ஸ்லோகம் இருக்கு. சோ அது மாதிரி நம்ம வந்து எதுவுமே வந்து இப்ப சர்வலோக மகேஸ்வரம் அனைத்துமே வந்து பகவானுடைய இதுதான். சோ போக்தாராம், இந்த பிரபஞ்சத்துல செய்யக்கூடிய அனைத்துமே யஜ்ஞங்களும் சரி தவங்களும் சரி எல்லாமே அவருக்குத்தான் போய் செய்கின்றது அப்படிங்கறது வந்து புரிஞ்சுக்கணும். The performance of yajna have mean many side benefits ultimately leading to the liberation. ஒருத்தரை கட்டுண்ட நிலையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய தன்மைக்கு எடுத்து செல்கின்றது. அகார சுத்தௌ சத்வ சுத்தி சத்வா சுத்தௌ துருவ ஸ்மிருதி லம்பே சர்வ கிரந்தினாம் விப்ர மோக்ஷக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய மீனிங் என்னன்னாக்கா
சோ ஒருவர் வந்து யாகங்களால் அந்த யக்ன சக்கரம் பெர்ஃபார்மிங் த யக்னம் செய்வதால் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்ஸ் ஈட்டபிள்ஸ் பிகம் பியூரிஃபைட், அது பிரசாதமாக ஆகின்றது இல்லையா? பை ஈட்டிங் த சாங்டிஃபைட் ஃபுட் ஸ்டெப், அந்த பிரசாதத்தை உண்பதால் ஒன்ஸ் எவரி எக்ஸிஸ்டன்ஸ் பிகம் பியூரிஃபைட், அதாவது ஒருவருடைய நிலை பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா தூய்மைப்படுத்தப்படுகின்றது. பை த பியூரிஃபிகேஷன் ஆஃப் த எக்ஸிஸ்டன்ஸ் ஃபைனர் டிஷ்யூஸ் இந்த மெமரி, அதாவது மனதில வந்து பிகம் சாங்டிஃபைட், அதுவும் வந்து சுத்திகரிக்கப்படுகின்றது. நம்ம ஆத்ம சுத்தியும் கிடைக்கின்றது. மனதால வந்து நம்ம வந்து சுத்திகரிக்கப்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஒன் கேன் திங்க் த பாத் ஆஃப் லிபரேஷன், அதாவது விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தை பற்றி நாம வந்து நினைக்கக்கூடிய தன்மைக்கு செல்கின்றோம். அண்ட் ஆல் திஸ் கம்பைன்டு டுகெதர் லீட் டு த கிருஷ்ண கான்சியஸ்னஸ். இவை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பக்தி பாதையில முன்னேறதுக்கான மார்க்கத்தை நமக்கு எடுத்து செல்கின்றது. தட் இஸ் த கிரேட் நெசசிட்டி ஆஃப் பிரசன்ட் டே சொசைட்டி. பக்தி மார்க்கம் என்பது இந்த பிரபஞ்சத்துல இப்போ வந்து மிகவும் முக்கியமான ஒரு சூழல். இது கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிதான் ஆகணும். இஷ்டான் போகான் ஹேவதோ தேவா தாஷ்யந்தே யக்ஞ பாவிதஹ தைர்தத்தான் அபாத்ய அபராத்யோப்யோ யோ புங்க்தேஸ்தேன ஏவச. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்சார்ஜ் ஆஃப் வேரியஸ் நெசசிட்டிஸ் ஆஃப் லைஃப், அதாவது பாத்தீங்கன்னா தேவர்கள் எல்லாமே ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லையா? வருண பகவான் இது, சூரிய பகவானுக்கு இது, அப்புறம் ஒருத்தருக்கும் ஒரு செயல் அவங்க இன்சார்ஜ் இல்லையா? பீயிங் சாட்டிஸ்ஃபைட், அவர்களுக்காக நாம செய்யக்கூடிய யக்னங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதனால் அவர்கள் மகிழ்கின்றனர். சப்ளை ஆல் நெசசிட்டிஸ் டு த மேன், இந்த பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய தேவைகளுக்கு அவர்கள் தான் சப்ளை செய்கிறார்கள். ஸோ பட் வென் he enjoys these gifts without offering them to the demigods in return, he is certainly a thief. அப்படி நமக்குன்னு கொடுத்த தேவர்கள் கொடுத்த அந்த பெனிடிக்ஷன்ஸ், அந்த வரங்களால் நாம வந்து மகிழ்வுற்று நல்ல நிலையை நாம வரும் பொழுது நாம அவர்களுக்கு நம்ம படைக்காமல் நாம சாப்பிடும் பொழுது நாம எல்லாம் திருடர்களே ஆகின்றோம் அப்படின்றது வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். The demigods are authorized supplying agents on behalf of the Supreme Lord Vishnu. So worship of different demigods is also on the same basis. அதாவது பாத்தீங்கன்னாக்கா according to the different qualities. The meat eaters are recommended to worship goddess Kali, the gastrically form of the material nature. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா காளியை நம்ம ஏன் வணங்குறோம் அப்படின்னாக்கா அங்க வந்து பலி கொடுத்து நம்ம வந்து ஸோ அந்த செயல்கள் வந்து அப்படி ஏதாவது மீட் ஈட்டர்ஸ் செய்யக்கூடிய அது இது. தேர்ஃபோர் பிஃபோர் த காடஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ் ஆஃப் அனிமல்ஸ் இஸ் ரெக்கமெண்டட். அதாவது முன்னாடி இந்த ரெக்கமெண்டேஷன் இருந்தது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவானுக்காக செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா சுத்தமாக நம்ம வந்து இந்த மீட் ஈட்டிங் அதெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி பலிகிலி எல்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் யக்னங்கள் மட்டுமே நாம வந்து செய்கின்றோம். பகவானுடைய அங்கங்கள்ல தான் அனைத்து தேவர்களுமே இருக்கின்றார்கள். ஸோ அதனால நம்ம வந்து தனித்து தேவர்களை வணங்கணும்ன்ற அவசியமே கிடையாது. அவரை வணங்கினாலே எல்லாம் அவருக்குள்ளே அடங்கி இருக்கக்கூடிய தேவர்களையும் நாம வந்து அவர்களுக்கும் மரியாதை செலுத்துறதாக அர்த்தம் ஆக்சுவலி. ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். த எய்ம் ஆஃப் த லைஃப் இஸ் டு அட்டைன் பை த பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் த யக்ஞா. அதாவது யக்ஞங்கள் செய்து நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை வந்து நாம வந்து பூர்த்தி செய்து கொள்கின்றோம். அது மிக முக்கியமான ஒன்று. இந்த கிராஸ் மெட்டீரியலிஸ்டிக் தீவ்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த பௌதிக இயற்கையில சம்பந்தப்பட்டு இந்த உலகில் இருக்கக்கூடிய அந்த செயல்களிலே நம்ம மனதை வந்து ஈடுபடுத்தி கொள்ளக்கூடியவன் பாத்தீங்கன்னாக்கா ஹேஸ் நோ அல்டிமேட் கோல் ஆஃப் லைஃப். அவனுக்கு வந்து உலகத்துல எந்த இலக்குமே கிடையாது. They are simply directed to the sense gratification. எப்பொழுதுமே புலனின்ப செயல்கள், பலநோக்கு செயல்கள், அதுலதான் அவங்க வந்து ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஞானமும் விருதியாகாது. ஹவு டு பெர்ஃபார்ம் யக்ஞம் என்பதும் அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதேதான் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னாக்கா ஈஸியஸ்ட் ஃபார்ம் ஆஃப் யக்னா, வீட்டுல உட்காந்து யக்னத்தை நம்மளால செய்ய முடியாது இல்லையா? அதுக்கான செலவுகள் வந்து எல்லாருக்குமே வந்து அஃபோர்டபிலிட்டி இருக்காது இல்லையா? அதனால வந்து சங்கீர்த்தனம் யக்ஞம் என்பது மனதிலே நம்ம செய்து கொள்வது. என்னன்னாக்கா பகவானுடைய நாமங்களை நம்ம சதா சர்வகாலமும் நினைவில் கொள்வது, அதுதான் வந்து சங்கீர்த்தனம். ஸோ இதுக்கு நம்ம பெருசா செலவு செய்ய வேண்டியது ஒன்றும் கிடையாது. மனதை வந்து பகவான் மேல வந்து நிலை நிறுத்தணும், அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு செலவு. சிஸ்தாசினஹ சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷை புஞ்சாதே த்வஹகம் பாபா ஏ பச்யந்தே ஆத்மகாரநாத். அத பாத்தீங்கன்னாக்கா the devotees of the Lord are released from all kinds of sin. அதாவது பாத்தீங்கன்னா பகவானுடைய பக்தர்கள் அனைத்து பாவங்களிலிருந்து விடுதலை அடைகின்றனர். ஏன்னா அவர்கள் பகவானுக்கு படைத்த அந்த
பிரசாதத்தை நிவேதனத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை தான் அவர்கள் எடுத்துக்கொள்கின்றார்கள். which is offered first as a sacrifice. பகவானுக்கு படைக்கப்பட்ட அந்த உணவை அவர்கள் சாப்பிடும் பொழுது பாவங்களில் இருந்து அவர்கள் விடுதலை அடைகின்றார்கள். others who prepare food for personal sense gratification, personal enjoyment, நம்ம சுயபுலன் திருப்திக்காக நாம செய்யக்கூடிய உணவு வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் சிம்பிளி வி ஆர் ஈட்டிங் த சின் அப்படிங்கிறது வந்து நாம் தெரிஞ்சு கொள்கிறோம். பிரம்ம சம்ஹிதால பாத்தீங்கன்னாக்கா பிரேமாஞ்சன சுரிதா பக்தி விலோச்சேன சந்தக சதை ஹிருதயேஷு விலோகயந்தி. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் பாடியிருக்கார், ஒரு சாதுக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பீங் ஆல்வேஸ் இன் கம்பேக்ட் ஆஃப் லவ் வித் சுப்ரீம் பர்சனாலிட்டி, பகவான் மேல வந்து பூர்ணமான நம்பிக்கையும் பக்தியும் அன்பும் செலுத்திய அவர்கள் கோவிந்தா என்றால் பாத்தீங்கன்னாக்கா who gives the pleasure, புலன்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்தி அளிப்பவர். முகுந்தா என்பவர் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மோட்சம் அளிப்பவர். கிருஷ்ணா வந்து பாத்தீங்கன்னா he is all attractive, cannot accept anything without first offering to the supreme person. அது யாருமே வந்து இந்த சாதுக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு எல்லாமே வந்து செய்யாம வந்து அவங்க எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க. such devotees always perform yagnas in different modes of devotional service. அதாவது ஸ்ரவணம் கேட்கிறது, கீர்த்தனம் பாடுவது, ஸ்மரணம் பாத்தீங்கன்னாக்கா ஜபம் செய்வது, அர்ச்சனம் பகவானுக்கு நாம அர்ச்சனைகள் செய்வது. and these performances of yagnas keep them always aloof. aloof means விடுது, அதாவது விலக்கி வைக்கிறது. free from that, free from the materialistic issues, aloof from all kinds of contamination. so materialistic இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா விலக்கி வைக்கப்படுகின்றார்கள் of sinful association in the material world. so next ஸ்லோகம். अन्नाद् भवन्ति भूतानि पर्जन्याद् अन्न संभवः यज्ञाद् भवति प्रार्जन्यो यज्ञा कर्म समुद्भवः. all the living bodies subsist on food grains. இல்லையா, உணவு இல்லாம நம்மளால இந்த உலகத்துல வாழ முடியாது. so which are produced, அது எதனால வந்து கிடைக்கின்றது, மழையினாலதான் நமக்கு வந்து விளைச்சல்கள் இருக்கின்றது. ரெயின்ஸ் ஆர் ப்ரொடியூஸ் பாத்தீங்கன்னாக்கா மழை எதனால் வருகின்றது, நாம செய்யக்கூடிய யக்ஞத்தால் வருகின்றது. யக்ஞம் இஸ் பார்ன் ஃப்ரம் த, யக்ஞம் எதிலிருந்து வந்திருக்கு, வேதங்கள்ல நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள்ல இருந்து வந்திருக்கு. அதுதான் நம்ம இங்க தெரிந்து கொள்கின்றோம். யக்ஞ புருஷர் வந்து அதாவது பகவான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது டெமிகாட்ஸ் லைக், அதாவது தேவர்கள் சந்திரன், அப்புறம் இந்திரன், வருணன் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய வேலைகளை அவர்கள் வந்து செய்கின்றார்கள். வேதாஸ் டைரக்ட் சாக்ரிஃபைசஸ் டு சாட்டிஸ்ஃபை திஸ் டெமிகாட்ஸ். அதாவது வேதங்கள் எல்லாம் என்ன சொல்கின்றது, தேவர்களை திருப்தி செய்யக்கூடிய எல்லாமே அந்த இதுல வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க. so that they may be pleased to supply air light. so அவர்களை திருப்தி செய்யும் பொழுது நமக்கு காற்று, மழை, அதாவது நீர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரகாசம் எல்லாமே நமக்கு கிடைக்கின்றது. இது எல்லாமே நமக்கு உணவு படைப்பதற்கு நமக்கு வந்து கல்டிவேட் பண்றதுக்கு நமக்கு தேவை இல்லையா. சோ நம்ம சன்லைட் இல்லாம, சூரிய ஒளி இல்லாமலும் சந்திர ஒளி இல்லாமலையும் நம்ம வந்து நம்மளால வந்து தாவரங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பயிர் செய்ய முடியாது. ரெண்டுமே நமக்கு தேவை. வாழ்வு ரசத்தை கொடுப்பது சந்திரன். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா டே டைம்ல வந்து சூரிய ஒளினால பாத்தீங்கன்னாக்கா போட்டோசிந்தசிஸ், அது தமிழ்ல எனக்கு தெரியல, எனக்கு போட்டோசிந்தசிஸ் சொல்லுவாங்க. ஸோ ஆக்சிஜன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய வெளியே கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே எடுத்துண்டு, ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய நீரை எடுத்துண்டு அந்த வெளிச்சத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வெளியில வந்து நமக்கு ஆக்சிஜனை வந்து அந்த செடிகள்ல இருந்து நமக்கு வர்றது. அந்த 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 ப்ராசஸ் வந்து நடக்கணும். ஸோ அது அப்பதான் அந்த பயிர் வந்து நல்லா விளைச்சி வந்திருக்குன்றது அர்த்தம். ஸோ when Lord Krishna is worshipped, the demigods who are in different forms, different limbs, அதாவது பகவானுடைய அங்கங்கள்ல இருக்காங்க, are all automatically worshipped. therefore there is no separate need to worship the demigods. so தனியா நம்ம வந்து தேவர்களை வழிபடணும்ன்ற ஒரு அவசியமே இல்லை. அவரை வணங்கினால் அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து தேவர்களுக்கும் நாம வந்து நம்மளுடைய பக்தியை செலுத்தினது வந்து நம்ம அதிலேயே அடங்கி விடுகின்றது. therefore a person in Krishna consciousness who eat only food offered to Krishna can counterattack all reactions of the past materialistic infections. அதாவது பூர்வ ஜென்ம கர்மங்களால் வரக்கூடிய விளைவுகள் இருந்தும் பாத்தீங்கன்னாக்கா அவர்களால வந்து வெளியில வர முடியும். which are the impediments to the progress of the self realization. அவை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுணர்வு பாதையில வந்து தடை கற்கள் ஆக்சுவலி. ஸோ அது எல்லாத்தையுமே அவர்கள் வெற்றி கொண்டுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியே வருகின்றார்கள். ஸோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் 20 வரைக்கும் முடிச்சுட்டு நான் க்ளோஸ் பண்றேன். கர்மா பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாக்ஷர சமுத்பவன் தஸ்மா சர்வகதம் பிரம்மா நித்யம் யக்ஞே பரிசிஸ்திதாம்
அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரெகுலேட்டட் ஆக்டிவிட்டிஸ், வேதங்கள் பிரகாரமே நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள். ஸோ வேதங்கள் எல்லாமே பகவானிடத்திலிருந்து வந்தது. கான்சிக்வென்ட்லி ஆல் பர்வேடிங் டிரான்ஸ்டன்ட், இந்த இடத்துல அதாவது பாத்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலுமே பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீக்கமர நிறைந்திருக்கின்றார். சிச்சுவேட்டட் இன் த ஆக்ட்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைசஸ். ஸோ தவங்களாக வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லா நிலைகளையுமே அவரை நாம பார்க்க முடியும். எனிதிங் பர்ஃபார்ம்டு வித்தவுட் த டைரக்ஷன் ஆஃப் வேதாங், வேதங்கள் பிரகாரம் நாம செய்யலைனாக்கா தட் இஸ் கால்ட் அஸ் விகர்மம் அப்படின்றது அர்த்தம். அன்ஆத்தரைஸ்ட் ஆர் சின்ஃபுல் ஒர்க்னு அர்த்தம். அஷ்யோ மகதோ பூதஷ்ய வசிஷ்டம் ஏதத் யத் ரிக்வேதோ யஜுர்வேதோ சாமவேதோ அதர்வண கிரஹஸ்ய. அதாவது 4 வேதங்கள் ரிக், யஜுர், சாம அண்ட் அதர்வனம் பாத்தீங்கன்னாக்கா இவை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சுவாசத்திலிருந்து வந்தது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். ஸோ இஸ் ஆம்னி பொட்டன்ட். ஆம்னி என்றால் எல்லா டைரக்ஷனுமே, எல்லா நிலைகளிலுமே அவர் இருக்கார். எல்லா ஆற்றல்களும் அவர் தான். பொட்டன்ட் என்றால் ஆற்றல், அனைத்து விதமான ஆற்றல்களிலுமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் இருக்கின்றார். ஸோ அதனால வந்து பெர்ஃபார்ம் த்ரூ ஈச் ஆஃப் ஹிஸ் சென்சஸ், அவருடைய எல்லா புலன்கள் மூலியமாவே பாத்தீங்கன்னாக்கா எல்லா செயல்களிலுமே அவர் வந்து ஈடுபட்டு இருக்கார். ஸோ உண்மையிலே அவர் செயலற்ற தன்மையில கிடையாது. அவர் பாக்குறதுக்கு உங்களுக்கு அப்படி தெரியலாம், படுத்துட்டே இருக்காரே, நாராயணன் படுத்துட்டே இருக்காரே அப்படின்னு நினைக்கலாம் நம்ம பார்க்கடல்ல. ஆனா உண்மையிலே அவர் எல்லா இடங்களிலுமே வந்து வியாபித்திருக்கின்றார். அவருடைய கடமைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நடந்துட்டே இருக்கு. ஆஃப்டர் கிரியேட்டிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா லார்ட் ஹேஸ் ஆம்னிபொட்டன்ட். அவருடைய புலன்கள் பாத்தீங்கன்னாக்கா கண்ணால நம்ம பார்க்க மட்டும் தான் முடியும். கண்ணால நம்ம சாப்பிட முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதாவது இந்த புலன் இதுக்குத்தான்றது நமக்கு லிமிட்டெட் சென்சஸ். பகவானுக்கு அப்படி கிடையாது, அன்லிமிட்டெட். ஆக்சுவலி லார்ட் கேன் ஸ்பீக் த்ரூ இஸ் பிரீத்திங். அவருடைய சுவாசத்தால கூட நம்ம கிட்ட பேச முடியும். he can impregnate by his eyes. அவர் கண்ணாலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கருவை வந்து உருவாக்க முடியும். ஒரு தாயின் வயிற்றுல வந்து அந்த விதையை வந்து விதைக்க முடியும் அவருடைய கண்களுடைய பார்வையினாலே அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து, அதாவது இந்த புலனை இதுக்குத்தான் உபயோகப்படுத்தணுன்றதே கிடையாது. அவர் எதுக்கு வேணாலும் காலால கூட அவர் சாப்பிடுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு இது. ஸோ இஸ் வெரி மச் டிஃப்ரெண்ட். நாம எல்லாருமே நமக்கு எல்லாமே லிமிட்டெட், அவர் லிமிட்லெஸ் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆஃப்டர் கிரியேட்டிங் ஆர் இம்ப்ரெக்னேட்டிங் த கண்டிஷன் சோல்ஸ் இன் த womb of the material nature, he gave his direction in the Vedic wisdom as to how such conditioned souls can be returned back. So அப்படிப்பட்ட கட்டுண்ட ஆத்மாக்கள் மீண்டும் எப்படி இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை அடைந்து அவருடைய இடமான வைகுண்டத்திற்கு எப்படி சேர்வார்கள் என்ற அந்த ப்ராசஸ் கூட வேதத்துல வந்து அவர் வந்து சொல்லியிருக்கார் வர்ணாசிரம தர்மம் பிரகாரம். ஏவம் பிரவர்த்திதம் சக்கரம் நானாவர்த்தியதிதாக அகார்யூர் இந்திரியாரமோ மோகம் பார்த்தாச ஜீவாதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேன் who does not follow the prescribed Vedic system, அதாவது வேதங்கள் பிரகாரம் சொல்லியிருக்கிறத ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்ண முடியாம போனாக்கா, to sacrifice certain leads in a life of sin, for a person delighting only in the senses of life is in vain. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக பந்தத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் பிரகாரம் நாம வந்து சிலது எல்லாமே நம்ம செய்யணும். அது நமக்கு என்னைக்குமே வந்து விடுதலை அளிக்கக்கூடிய மார்க்கத்திற்கு நமக்கு எடுத்து செல்கின்றது. ஆனா அவ்வாறு நம்ம செய்யாமல் போகும்பொழுது நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே நம்ம கிட்ட மீண்டும் மீண்டும் வந்து இந்த உலகத்துல நம்ம திரும்பி வந்துகிட்டே தான் இருப்போம். சோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு ஐவாஷ் மாதிரி தான். ஏன்னா மாயையிலே இருக்கக்கூடிய நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் ஆல்வேஸ் இன் வெயின். நமக்கு எல்லாமே லிபரேஷன் என்பது கிடையாது. So by nature's law, the human form of life is specifically meant for self-realization. இந்த மனித உடல் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம ஞானத்தை பெறுவதுதான் அவர்களுடைய நோக்கம். சோ அதாவது தன்னுணர்வு பாதையில் அவர்கள் வந்து முன்னேறி சென்று அதாவது பகவானுடைய இருக்கக்கூடிய இடத்திற்கு சேர வேண்டியதுதான் அவர்களுடைய இலக்கு. ஆனா அதை நாம மறந்து விடுகின்றோம். அது கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், இது மூன்றுல தான் நம்மளால செய்ய முடியும். The yagna system is planned in such a way that the sensory consciousness persons can satisfy their desires without becoming entangling in the reaction of the sense gratificatory work. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன் உணர்வு பாதையில ஒருத்தர் வந்து திளைத்திருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல ஈடுபட்டிருந்தாலும் அதுல இருந்து அந்த பந்தத்திலிருந்து அவர்கள் என பற்றுதலின்றி அவர்கள் செய்வார்கள். பலன்கள் மேல் பற்றின்று நாம செய்யும் பொழுது அவர்கள் they will never become entangled, அதாவது அதுக்கு பந்தப்படுவதே கிடையாது.
அது அதனுடைய விளைவுகளுக்கு, அதாவது பலநோக்கு செயல்களினுடைய விளைவுகளுக்கு அவர்கள் வந்து பந்தப்படுவது கிடையாது. யஸ்வத் ஆத்மாரை ஏவ ஸ்யாத் ஆத்மா திருப்தஷ மானவஹ ஆத்மன்யேவ சாதா சந்துஷ்டஸ் தஸ்ய காரியம் ந வித்யதே. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒன் ஹூ இஸ் அவர் டேக்கிங் பிளஷர் இன் செல்ஃப், அதாவது தன் உணர்விலே யார் ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா அதிலே வந்து திருப்தி கொண்டு அதிலே சந்தோஷமாக இருப்பார். ஹூ இஸ் இல்லுமைன்ட் இன் செல்ஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த பாதையிலே அவர் பிரகாசமாக உணர்விலே வந்து செல்லும் பொழுது ஹூ ரிஜாய்சஸ் திருப்தி கொண்டு சந்தோஷமாக அந்த நிலையில் இருப்பவர்கள் ஃபுல்லி அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா there is nothing duty for them to do. எந்த வித கர்மங்களும் இல்லை அவர்களுக்கு, கடமை என்று எந்த பிரிஸ்கிரைப் டியூட்டிஸே கிடையாது. அப்படின்னா அவர்கள் கடமையை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியமாக எடுத்து செய்வார்கள். ஸோ எவ்ரிதிங் தே வில் டூ இன் த கிருஷ்ண கான்சியஸ். அதனால அவர்களுக்கென்று கடமை என்று எதுவுமே கிடையாது. ஒரு நிமிடம் வந்து விடுகிறேன். नैवा तस्य क्रेति नार्तो न क्रेतेनः कश्चन न चास्य सर्वभूतेषु कश्चिदर्थ व्यापाशयः. So a self-realized man, தன்னுணர்வு பாதையில் வந்து பாத்தீங்கன்னாக்கா திளைத்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மனிதர் has no purpose to fulfill in the discharge of his prescribed duties. அதாவது பாத்தீங்கன்னா அவர் தன்னுடைய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு அது கடமையாக தெரிவதில்லை. பகவானுடைய கைங்கரியமாக நினைக்கும் பொழுது அதுல வரக்கூடிய லாப நஷ்டங்களை பத்தி அவங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது, ஈடுபாடும் இருக்காது. there is no purpose, அதை ஃபுல்ஃபில் பண்ணிக்கணும்ன்ற அந்த ஆதங்கமும் அவர்களுக்கு எதுவுமே இருக்காது. nor he has any reason not to perform such work. அந்த செயலை செய்யாமல் போவதற்கும் எந்த ரீசனும் கிடையாது. so they will never see, செயலற்ற தன்மையை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். இந்த கடமை எல்லாமே பகவானுடைய கைங்கரியம் நினைச்சுட்டு செய்வார்கள். nor has he any need to depend on other living being. யார் மேலேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து டிபெண்டா இருக்க மாட்டாங்க. ஒன்லி பகவானோட அந்த கனெக்டிவிட்டி தான் அவர்கள், அதுதான் நித்தியமானது என்று அவர்களுடைய உணர்வு. தஸ்மாத் அசக்த சததாம் காரியம் கர்ம சமாச்சரஹ அசக்தியோ ஹே ஆச்சரன் கர்மா பரம் ஆப்னோதி புருஷஹ. Therefore, without being attached to the fruits of the activities, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்கள் மேல் பற்றற்று one should act as a matter of duty. இது நம்முடைய கடமை நினைச்சிட்டு மட்டும்தான் நம்மளுடைய செயல்களை செய்யணும். for by working without attachment, அதாவது பலன்கள் மேல் பற்றற்று நாம் இவ்வாறு செயல்படும் பொழுது the one attains the supreme, பகவானுடைய திருநாட்டை அவர்கள் அடைய முடியும். to be a good man or a non-violent man is a personal attachment. இல்லையா? நம்ம நல்லவர்களா இருக்கணும்னு நினைக்கிறது வந்து நம்மளுடைய பர்சனல் அட்டாச்மெண்ட். பட் டு ஆக்ட் ஆன் பிஹாஃப் ஆஃப் த சுப்ரீம் இஸ் டு ஆக்ட் வித்தவுட் அட்டாச்மெண்ட் ஃபார் த ரிசல்ட். ஆனா பகவானுக்காக செய்யும் பொழுது அதுல வந்து நமக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் என்று செய்யணும். ஸோ அப்போ வந்து நான் குட் மேனா இருக்கணும் பேட் மேனா இருக்கணும்ன்றதெல்லாம் எந்த இதுவுமே இருக்கக்கூடாது. இது வந்து வயலன்ஸா நான் வயலன்ஸான்றது கூட இருக்கக்கூடாது. அது கடமை என்று பகவானுக்காக செய்யும் பொழுது அவர் நமக்கு என்ன கொடுத்திருக்காரோ அதை நம்ம செய்யணும். That is the perfect action of the high degree recommended by the Supreme Personality of Godhead. So இது அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அர்ஜுனர் வந்து போர் புரிய மாட்டேன்னு உட்கார்ந்துருக்காரு. ஸோ அது வயலன்ஸ். அதை வந்து நீ எனக்காக செய்யும் பொழுது அது உனக்கு வந்து விதிக்கப்பட்ட கடமை, அவ்வளவுதான். அதனால நீ வந்து நல்ல மனிதனாக இருக்கணும்னு நினைக்காதே, நான் வயலண்ட் பர்சனா இருக்கணும்னு நினைக்காதேன்றதுதான் அவர் வந்து இங்க மீண்டும் வந்து சொல்கின்றார். So he engages in all kinds of activities but is completely non-attached. பகவான் எல்லா காரியத்திலுமே ஈடுபட்டு இருக்கார். ஆனா அவர் எதற்குமே அவர் பந்தப்படுவது கிடையாது. கர்மணா நைவஹி சம்சித்திம் ஆஷிதா ஜனகாதயஹ லோக சங்கிரஹம் ஏவாபி சம்பாஷ்யன் கர்த்தும் அர்ஹசி. அதாவது பாத்தீங்கன்னா ஜனகர் முதலான மன்னர்களோட பாத்தீங்கன்னாக்கா தேர் ஆல் பாத்தீங்கன்னாக்கா செயின்ட்லி கிங்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மம் அறிந்தவர்கள் இல்லையா, பக்தியில இருந்தவங்க. அவங்க அட்டைன் பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ். ஸோ அவர்கள் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்து அந்த நன்னிலையை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். ஸோ ஜஸ்ட் ஃபார் சேக் ஆஃப் எஜுகேட்டிங் த பீப்புள் இன் ஜெனரல்,
அதாவது நாமளும் ஒரு உதாரணமா இருக்கணும் இல்லையா? நாமளே வந்து உதாரணமா இருந்துதான் அடுத்தவர்களே அந்த மார்க்கத்துல எடுத்துட்டு போக முடியும். நம்மளுடைய கடமையை நாமளே செய்யல. வீட்டுல ஒரு தந்தையானவர் தன்னுடைய கடமை செய்யவில்லை என்றால் பிற்காலத்துல அவருடைய பிள்ளைகளும் அதே தான் பின்பற்றுவார்கள். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். நாம எந்த நிலையில இருந்தாலும், வீட்டுல ஒரு பெரியவரா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்தாலும் சரி, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தாலும் சரி, எந்த நிலையில இருக்கோமோ அந்த வேலையை நம்மளோட டியூட்டியை நம்ம வந்து கண்டிப்பாக செயல்படணும். அப்பொழுதுதான் நமக்கு கீழே இருக்கிறவங்களும் பார்த்து நம்மள பார்த்து அவர்களுடைய வேலைகளை அவர்கள் கண்டிப்பாக செய்வார்கள். he and his subjects fought to teach people. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த போர்க்கலை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கத்துக் கொடுக்கறது உண்டு இல்லையா? சோ இன் ஜெனரல் பிற்காலத்துல ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வயலன்ஸ் வரும்பொழுது, போர் என்று வரும்பொழுது அங்க வந்து வயலன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நார்மலான டைம்ல எப்பவுமே வயலன்ஸ் தேவைப்படாது. ஆனா அந்த சமயத்துல நம்ம வந்து அந்த போர்க்கலையை தெரிந்து கொள்ள நமக்கு தெரியலனாக்கா கண்டிப்பா அங்க வந்து நமக்கு போர்ல வந்து தோல்வி என்பது உறுதியாகிவிடும் இல்லையா? அங்க வந்து நம்ம வந்து போய் சமாதான பேச்சு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் நன்மையான பேச்செல்லாம் பேசணும்னாக்கா அது நமக்கு தான் வந்து அதாவது தோல்வியாக அமையும். He still works to teach the public how to live and how to act. ஸோ பகவான் என்ன சொல்றாருனாக்கா எப்படி நாம நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நாம வாழணும்ன்றது தான் நம்ம வந்து பகவத்கீதை மூலியமாவே நம்ம தெரிஞ்சுக்கிறது. எங்க நம்ம வயலன்ஸ் அவாய்ட் பண்ணணுமோ அங்க வயலன்ஸ் அவாய்ட் பண்ணி தான் ஆக வேண்டும். எங்க அவாய்ட் பண்ண முடியாதோ அந்த இடத்துல நம்ம வயலன்ஸ் உபயோகப்படுத்தி தான் ஆக வேண்டும். இட் டிபெண்ட்ஸ் ஆன் த லொகேஷன். இதோட ஐ வில் ஸ்டாப் டுடே. ஸோ நாளைக்கு காலையில 6 மணிக்கு வில் கம்ப்ளீட். ஏன்னா நாளைக்கு 8 மணிக்கு பாத்தீங்கன்னாக்கா எவ்ரி சண்டே வி ஹாவ் அ ஸ்பெஷல் செஷன் அரேஞ்ச்டு பை த பிரபு. நான் அதனுடைய லிங்க் இந்த எல்லா அட்வான்ஸ் கிளாஸஸ்லயும் நான் போடுறேன். ஸோ தயவு செஞ்சு ஃபீல் ஃப்ரீ டு ஜாயின் அண்ட் ரிசீவ் த நாலேஜ் ஃப்ரம் த ஹையஸ்ட் எலிவேட்டட் டிவோட்டிஸ். நாங்கெல்லாம் கூட உங்களை மாதிரி தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து ஹையஸ்ட் எலிவேட்டட் டிவோட்டிஸ் 20 வருஷம் 30 வருஷம் பகவானுக்கு வந்து கைங்கரியம் பண்ணவா அவகிட்ட இருந்து நம்ம வந்து சில நாலேஜ் எல்லாம் கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக ஃபீல் ஃப்ரீ டு ஜாயின் த